வணக்கம் கைஸ், நீ நம்ம ரெகுலேஷன் மண்ணோட பார்ட் 5 தான் பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஏதாச்சும் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக் போடாமல் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு ஒரு லைக்கை போட்டு விட்டுருங்க. கஷ்டப்பட்டு எடிட் பண்ணி 30 நிமிஷம் மேலே வீடியோ போகிறேன். ஒரு லைக் மட்டும் வந்தாமல் தட்டி விட்டுருங்க. நம்ம பாய்ஸ் இல்லாமல் இப்போ இந்த தரமான கதையை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்டிங் நம்ம ஹீரோ கிங் ஆஃப் கான்சன்ட்ரேஷன் அப்படின்ற டைட்டில் அச்சீவ் பண்ணிப்பேன். இப்போ ஒவ்வொரு 1000 பாயிண்ட் இப்படி பூஸ்டப் பண்ண இவனுக்கு இந்த மாதிரி கிங் ஆஃப் அச்சீவ்மெண்ட் டைட்டில் கொடுப்பாங்க. அதை தாண்டி அதை கொடுக்கறதுனால இவனுக்கு ஒரு ஸ்கில்லையுமே கொடுத்துருவாங்க கையோட. நம்ம ஹீரோ இப்போ இந்த கிங் ஆஃப் கான்சன்ட்ரேஷன் அப்படின்னு பண்ணதுக்கப்புறம் இவனுக்கு ஒரு ஓவர் பவர்டான ஸ்கில் எடுத்துருக்கும். எந்த அளவுக்கு ஓவர் பவர்னா இவன் ஆப்போனண்ட்டை செதற விட்டலாம். ஆப்போனண்ட்டோட ஒரு சென்சஸை இவனால் பிளாக் பண்ணிக்க முடியும். 5 செகண்டுக்கு அந்த ஆப்போனண்டோட சென்சஸை இவனால் யூஸ் பண்ண விடாமல் தடுக்க முடியும். இப்போ ஒருத்தருக்கு நல்லா காது கேட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த சென்சஸை ஆஃப் பண்ணி வச்சிட்டானா அவனுக்கு காது கேட்காம போயிடும். இல்லை கண்ணு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இருக்குன்னா இந்த ஸ்கில்லை யூஸ் பண்ணோம்னா அவனுக்கு கண்ணு தெரியாமல் போயிடும். இப்படிப்பட்ட ஒரு ஓவர் பவரான ஸ்கில் தான் நம்ம ஹீரோ எடுத்துப்பேன். நம்ம ஹீரோக்கே தெரிஞ்சுக்காது இப்படிப்பட்ட ஸ்கில்லாம் இருக்காது சொல்லி. ஆனால் நம்ம ஹீரோக்கு ஜாக்பாட் வித்த மாதிரி இந்த ஒரு ஸ்கில் கிடைச்சிருக்கும். இந்த பேரலைஸ் ஸ்கில் இந்த பெட்ரிஃபை ஸ்கில் மாதிரி தான் இருக்குது. ஆனால் அந்த பேரலைஸ் ஸ்கில் ஓவர் பவராக இருக்கேப்பா அப்படின்னா நம்ம ஹீரோ யார் மேலே யூஸ் பண்ணலாம், அதான் எடுபடி இருக்கானே அவன் மேலே யூஸ் பண்ணது இல்லையா, அவன் மேலே தான் யூஸ் பண்ணிப்பேன். இது யூஸ் பண்ண அடுத்த அவனோட கண்ணு தெரியாமல் போயிருக்கும். அதை பதறாரு அந்த இடத்துல நான் ஒரு சின்ன வேலை இருக்குது சில்லற வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ ஹெட் குவார்டர்ஸ் தானே வந்துப்பேன். அந்த ஹெட் குவார்டர்ஸ்குள்ளே கதவை திட்டலாம் போகிறது இல்லை, கதவை உடச்சிட்டு தான் போகிறது. நம்ம ஹீரோ செவத்தை பிடிச்சிட்டு உள்ளே போயிருப்பேன். உள்ளே போனால் அப்படின்னு பதறி போயிருப்பாங்க. யாரா அவன் எதுக்குடா போயிருந்தேன் அப்படின்னு மாதிரி க்ளோஸ் அப்பில் நம்ம ஹீரோட மூஞ்சியை பார்த்ததுக்கப்புறம் இவன்டா இவன் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு மாதிரி இவெல்லாம் ரிசர்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த ரிசர்ச் எல்லாத்தையும் நாசம் பண்ணுறதுக்கான தான் நம்ம ஹீரோ வந்துருப்பேன். இந்த ரிசர்ச்சில் இருக்கக்கூடிய அம்புட்டு பொருட்களுமே நம்ம ஹீரோ அழிச்சிருக்கானே தான் வந்துப்பேன். இவனோட ஆர்மரை தாண்டி இருக்கக்கூடிய பாய்சன் தான் இவங்க கிரியேட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த பாய்சன் 3 நாள் டைம் கொடுத்துருப்பேன். 3 நாளைக்குள்ள நீங்க ஹீரோட ஆர்மரை பெனிட்ரேட் பண்ணி போற அளவுக்கு ஒரு பாய்சன் ரெடி பண்ணணும் அப்படி மாதிரி சொல்லியிருப்பேன். அதனால தான் இவங்க இந்த பாய்சன் ரெடி பண்ணி இருப்பாங்க. இப்போ நம்ம ஹீரோவே வந்திருப்பேன். எமநாட்டை நம்ம ஹீரோ வந்து பார்த்து அவங்க இந்த பில்டிங்ல எகிரி வச்சு தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருப்பாங்க. பாதியே தப்பிச்சு ஓடி இருப்பாங்க. மீதி பேர் கான்டாக்ட் பண்ணலாமே எமர்ஜென்சி பேட்டர் அமுக்கலாமே ட்ரிப் இல்லை. நம்ம ஹீரோ மொத்த கனெக்ஷனுக்கு பிடிங்க இருந்திருப்பேன். எல்லாமே திருச்சி ஓடி போய் ஹாத்தனை கையில் சிக்கலாம் நம்ம சாட்டிஸ்ஃபை அப்படின்னு மாதிரி எல்லாமே பயந்து போய் ஓடி இருப்பாங்க. நம்ம ஹீரோ இந்த மாதிரி சம்பவம் பண்ணிட்டு இருக்க வெளியில இருந்து அந்த சின்ன பையனை பார்த்து என்ன ஒரே பில்டிங்லாம் நாசமாயிட்டு இருக்கு அப்படி மாதிரி பாஸ் உள்ள போய் ரிசர்ச்சை கெடுக்கிறது தானே சொன்னாரு. இப்படி இந்த மொத்த இடத்தை அழிக்கிறேன்னா சொன்னான்ற மாதிரி நம்ம ஹீரோ செதுக்கிட்டு இருந்தேன். ஒவ்வொரு பில்டிங் கட்டத்தை நொறுக்கிட்டு இருந்தேன். இப்போதான் அந்த இடத்துல கேமரா இருந்தேன். சரிப்பா கேமரால நம்ம ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. கண்டிப்பா நம்ம வந்து விஷயம் எல்லாமே அவனுக்கு தெரியும். தபத்தியாடா இதான் அவனோட கடைசி பிள்ளை. இந்த ரூம்குள்ள தான் அவனோட ஃபுல் பாய்சன் இருக்கு. இதை நான் உடச்சினதுக்கு அவனோட பவரே அவ்வளோதான் சொல்லி முடிஞ்ச மாதிரி கை போயிடும். உனக்கு அப்புறம் எங்கேயான்ஸ் எல்லாம் கிடையாது. உன்னோட சொந்த பவரத்தை நீ ரிலை பண்ணி சமாளிச்சுட்டு இருக்கணும். அதனால இப்போ இதை உடைக்க போறேன் நல்லா வேடிக்கை பார்த்துக்க அப்படின்னா நம்ம ஹீரோ அதையுமே உடச்சிருப்பேன். அந்த பில்டிங்ல இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நம்ம ஹீரோ நாசம் பண்ணியிருப்பேன். அடுத்த நாள் காலையில் பாய்சன் இங்கே அடிச்சு பிடிச்சி ஓடியாந்து பதிலாக நம்ம ஹீரோ மொட்டை நல்லா கேஷுவலாக உட்காந்துருப்பேன். இவனுக்கு ஐ ஆஃப் கார்டு கிடைச்சிருச்சு அப்படின்றது அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். அவன் செம கடுப்பில் வந்துருப்பேன். இப்போ இவனோட ஸ்டாட்டிஸ்டிக் பாயிண்ட் என்ன அப்படின்னா நம்ம ஹீரோ செக் பண்ணி பார்த்தா இவன் லெவல் 47 நம்ம ஹீரோட லெவல் கூட இருந்திருப்பேன் போதுக்கு. அதே சமயம் இவனோட ஸ்ட்ரென்த்து ஸ்டாமினா எல்லாமே கம்மியாக இருந்திருக்கும். இவனோட ஸ்ட்ரென்த்தே மிஞ்சி போனால் 400 தான் இருந்திருக்கும். ஆனால் இவனோட மானப்பவர் அது கொஞ்சம் டீசெண்டாக இருந்திருக்கும். இவனுக்கு கான்சன்ட்ரேஷனுமே 200 இருந்திருக்கும். நம்ம ஹீரோ இதெல்லாம் உத்து பார்த்ததுக்கப்புறம் நீ ஒன்றுத்தையுமே லாய்க் லெவலோட இருக்க. ஜஸ்ட் இந்த பாய்சன் ஸ்கில்ல மட்டும் வச்சிருக்கனால எவ்வளோ பெருசாக ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த பாய்சன் ஸ்கில் மட்டும் உன்னை காப்பாற்றுன்னு நினைக்கிறேன் இல்லை. நீ ஒரு பயனாக உள்ளிட அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்து அவன் சொல்லிப்பேன். இதோ பாரு யாரை பார்த்து சொல்கிறாரு சொல்லி ஹோம் பில்டிங் வந்து உனக்கே சம்பவம் பண்ண நாம் என்ன உள்ளியா நான் வந்துருவேன் சொல்லி ஓடி ஒழுதுகிட்டு டஞ்சன் பக்கத்தே வராமல் இருந்த நீ பயந்தா உள்ளியாடா அப்படின்னு நம்ம ஹீரோ நல்லா நாக்கப்படுற மாதிரி கேட்டுருப்பேன். கேட்டதுக்கப்புறம் செமையாக கடுப்பாயிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல யார் பயந்தாங்குழி யார் தைரியசாலி அப்படின்னா நீ டிசைட் பண்ணக்கூடாது. ஒன்லி ஜெயிக்கிறவங்க தான் அதெல்லாம் டிசைட் பண்ணுவோம். நீ தோத்துக்கிட்டே இருக்கியாடா, நீ எப்படா டிசைட் பண்றது? டஞ்சன் பக்கத்தே எட்டி பக்காம ஓடி போன நாய் தானடா நீ எப்படி அப்படி வாய் பேசலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ சண்டைக்கு வந்திருப்பேன். ஹீரோக்கு 1000 ஸ்ட்ரென்த் இருக்கு அப்படின்றத அவன் நம்பிதுக்க மாட்டேன். 1000 ஸ்ட்ரென்த் இருந்தப்ப என்ன பண்றது அப்படி மாதிரி பதறி போயிருப்பேன். நம்ம ஹீரோவை இருக்கிற பாய்சனை வச்சு அட்டாக் பண்ணலாம் அப்படி மாதிரி ட்ரை பண்ணிப்பேன். இன்னும் 3 நாளுக்கு அப்புறம் தான் எனக்கு அந்த என்ஹான்சர் கிடைக்கிற மாதிரி இருந்திருக்கும். ஆனால் அதே நம்ம ஹீரோ ரிசர்ச் அடிச்சு நோக்கி எல்லாத்தையும் கெடுத்து இருப்பேன். இனிமேல் நமக்கு எங்கே என்ஹான்சர் கிடைக்கும் அப்படின்னு பயந்துகிட்டே அந்த பாய்சன் பவர் இருக்குல்ல அதை யூஸ் பண்ணி நம்ம ஹீரோ உடம்பு அப்படியே மெல்ட் பண்ணலாம்னு நினைச்சிருப்பேன். நம்ம ஹீரோ பெட்ரிஃபை ஸ்கில்ல யூஸ் பண்ணிப்பேன். இதுமே அவனால் நகர முடியாது. ஒரு 3 செகண்ட் அவனால் நகர முடியாது. நம்ம ஹீரோக்கு இது போதுமே அவனை கழுத்தை பிடிச்சி நிறுத்திருப்பேன். ஆனால் நம்ம ஹீரோ இந்த மாதிரி கழுத்தை பிடிச்சி நினைச்சா இவனோட ஆர்மரே மெல்ட் ஆரம்பிக்குதுங்க. அந்த அளவுக்கு அந்த பாய்சன் பவராக இருந்தாங்க. பாடுறா இவ்வளோ பவர் வச்சிருக்கேன் பாய்சன் வச்சுக்கிட்டு அப்படின்னு மாதிரி நம்ம ஹீரோ இவன் இருக்கக்கூடிய அந்த மெமரிஸை பார்க்கலாமே அப்படின்னு தான் வெயிட் பண்ணிப்பேன். இவனோட மெமரிஸில் முக்கியமாக அந்த ஃபைனல் டென்ஷன் அதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னா நம்ம ஹீரோ ரொம்ப தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி ஆர்வத்தோடு இருப்பேன். அதனால தான் அந்த பாய்சன் கிங் உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மெமரிஸ் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க வேண்டிய நம்ம ஹீரோட ஸ்கில் ஐ ஆஃப் ரிவர்ஸ் இருக்குல்ல அதை ஆக்டிவேட் பண்ணிப்பேன். அதை ஆக்டிவேட் பண்ண அடுத்த செகண்ட் உங்களுக்கு எந்த ஸ்பெசிஃபிக்கான மெமரிஸ் வேணும்னு கேட்கல ஆல்ரெடி நான் சூஸ் பண்ணேன். எனக்கு அந்த ஃபைனல் டென்ஷனோட மெமரிஸ் தான் வேணும்னு சொல்ல அதை ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கோம். இவன் நம்ம ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டு இருக்கானே அப்படி மாதிரி எந்த பையனுக்கு என்ன பண்ணுறேன் எது பண்ணாலும் தெரிஞ்சுக்காது. ஆனால் நம்ம ஹீரோக்கு ஏதோ ஒன்று கிடைக்க போகுது அது நம்ம கிடைக்க விடக்கூடாது அப்படின்னு கண்டி இவன் உடனே டக்குன்னு இவனோட பாய்சன் பவர் இருக்குல்ல அதை யூஸ் பண்ணாந்துப்பேன். நம்ம ஹீரோ மேலே யூஸ் பண்ணாது வேலை செய்யணும் ஒன்று தெரிஞ்சுக்கும். அதனால தான் சின்ன பையன் தானே கூட சுற்றி இருந்தேன். அதனால சின்ன பையன் மேலே அந்த பாய்சன் பவர் யூஸ் பண்ணிப்பேன். நீ என்னடா இங்கே பண்ணிட்டு இருக்கோம் அவனை தள்ளி என்னடா இங்கே சொன்னேன் அப்படிமா நம்ம ஹீரோ கத்தி இருந்தப்பேன். அதுக்குள்ளாட்டியுமே அவனை அட்டாக் பண்ணிப்பேன். நம்ம ஹீரோ தெரியும் அவனை தலையை சேர்த்து அடிச்சு அவனோட தலையை செதற விட்டு சாடிட்டு இருந்தப்பேன். அந்த பையன் செத்தே போயிருப்பேன். நம்ம ஹீரோக்கு ரொம்ப வருத்தம். ஏன்னா சின்ன பையனுக்கு வேறு உடம்பு ஃபுல்லாக பாய்சன் ஏற்பட்டுங்க. இப்போ இவன் இருக்கக்கூடிய அந்த பாய்சன் ஸ்டோன் அதை எடுத்து அந்த ஸ்கில் ஸ்டோன் எடுத்து அந்த பையனை கொடுத்துலாமே டக்குனு இந்த பாய்சன் கிங்க சார் எடுத்து அந்த ஸ்டோன் எடுத்து அந்த பையனுக்கு கொடுத்துருப்பேன்.
இது சாப்பிட்ற அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அவனும் சாப்பிட்டு இவனுக்கு அந்த பாய்சன் அஃபெக்ட் ஆன எல்லாமே குணமாயிட்டு இருந்தாலும் இதனால தான் அந்த பாய்சன் கிங்க்கு அவனோட சொந்த பாய்சன் அவனை எதுவுமே பண்ணியிருக்காது. நம்ம ஹீரோக்கு இந்த விஷயமே இப்போ தான் தெரிய வந்திருக்கோம். இதனால தான் நம்ம உயிரோட தானா அப்படின்னு பார்க்க இந்த சின்ன விஷயத்தை கூட நம்ம ஹீரோ புரிஞ்சுக்காமல் பல விஷயங்களை வச்சுக்கிட்டு இருக்கேன், பல ஸ்கில்லை வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த சின்ன பையனுக்கு இப்போ பாய்சன் பவர் கிடைச்சிருக்கும். அவனு எந்திரிச்சு இருந்தப்பேன், கான்சியஸுக்கு வந்து இருந்தப்பேன். இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல, நல்லா இருக்கு பாஸ், ரொம்ப தேங்க்ஸ் பாஸ் அப்படின்னு சந்தோஷப்பட்டுப்பேன். ஏன்னா நம்ம ஹீரோ இந்த பாய்சன் ஸ்டோனே இந்த பையனை கொடுத்துப்பேன். இது வரைக்கும் வந்து எந்த ஸ்கில்லுமே இருக்காது. ஆனால் அந்த பாய்சன் கூடிய ஸ்கில் ஸ்டோன் இருக்குல்ல, அதை அந்த சின்ன பையனை கொடுத்துருப்பேன். இனிமேல் இவனை பாய்சன் கிங்னு சொல்ல வச்சுருவாங்க. ஏன்னா அந்த பாய்சன் பவர் இவனுக்கு வந்துடும். நம்ம ஹீரோக்கு ரொம்ப நன்றி சொல்லிப்பேன். நன்றிலாம் தேவையில்ல, நமக்கு இன்னும் பல வேலைகள் இருக்குடா. லெவல் 51, 57, 61 இந்த 3 டென்தனையும் மார்க் பண்ணிக்க. இந்த 3 டென்தனுமே நம்ம நெக்ஸ்ட் போனோம். ஏன்னா இந்த 3 டென்தன்லுமே நமக்கு தேவையான ஸ்பெஷலான யூனிக்கான ஐட்டம் எல்லாமே இருக்குது. அதனால நம்ம அடுத்து அங்கே தான் கிளம்ப போகிறோம் அப்படிம்பாங்க. இவங்க பிளான் போட்டு கிளம்பி வைப்பாங்க. இவன் செத்தது இங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கும். முக்கால்வாசி பேருக்கு இது ஒரு பெரிய ஷாக்கிங் நியூஸ் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் இவன் பண்ண வேலைகள், இந்த என்ஹான்சர், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெளியே தெரியாதுக்கும். இவன் நிறைய இல்லீகலான விஷயம்லாம் பண்ணிட்டு இருப்பேன். நம்மளுக்குப்பா ஜென்ரலுக்கு இருந்தாங்க சரியான மோசமானவங்க அப்படின்னு மாதிரி ஊர் ஃபுல்லாக தெரிய வந்துருக்கும். அதில் முக்கியமான அஃபீஷியல்ஸ் எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அது தாண்டி இந்த பாய்சன் கிங் அவன் செத்து போயிட்டான் அப்படின்ற நியூஸ் வந்துருக்கும். இதை கேட்டதுக்கப்புறம் பாதி பேர் மிரண்டு இருப்பாங்க. பாய்சன் கிங்கே ஒருத்தர் போட்டு தரலாம்னா யார் சாமி இவங்க எல்லாருமே மிரண்டு போய் யாருது அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்களா. நம்ம சின்ன பையனா பேசாமல் உங்கள் பேர் தான் அது அப்படிமா நான் போட்டு விட்டுருவா. ஏன்னா எல்லாருமே ரொம்ப ஆர்வத்தோடு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தாண்டி இந்த பாய்சன் கிங் கெட்டவே அவனை யார் இருந்தாலும் அவங்க நல்லவங்க அப்படின்னு மாதிரி இவங்களும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால உங்கள் பேரை போட்டுவா, இந்த ஒரு சான்ஸை யூஸ் பண்ணி திரும்ப நீங்கள் பாப்புலர் எல்லாம் நீங்கள் இழந்த பேர் எல்லாத்தையும் நீங்கள் திரும்ப சம்பாதிச்சிடலாம். இப்போ மக்கள் எல்லாத்துக்குமே உங்கள் மேலே ஒரு தப்பான அபிப்பிராயம் இருக்கும். அது எல்லாத்தையும் நீங்கள் கம்ப்ளீட்டாக மாற்றிடலாம். என்ன உங்கள் பேரை போட்டு விட்டுவாது இல்லை, தேவையில்லாமல் அந்த தப்பு மட்டும் பண்ணிடாத. இப்போ எல்லாருமே நல்லா இழுத்து பேசுவாங்க. அதுக்கப்புறம் நான் தான் அதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இவன் தானா, இவனோட பவரை வச்சு இந்த ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கானு சொல்லி அப்படியே 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க, வித்தியாசமாக பேச வச்சுவாங்க. அதனால நமக்கு தேவையில்லாத ரொம்ப நம்மளோட ஐடென்டி ஃபியர்லெஸ் அப்படின்ற மாதிரி இருக்கணும். அது நான் தான் அப்படின்ற மாதிரி 10 பேருக்கு நம்ம மீது பேருக்கு தெரியாத மாதிரியே இருக்கட்டும். நம்ம தேவையில்லாமல் எந்த சிக்கலையுமே மாட்டிக்கூடாது. நம்மகிட்ட என்னதான் பவர் இருந்தாலுமே நம்ம தேவையில்லாமல் இந்த வேலையெல்லாம் பண்ணக்கூடாது. வேலை ரெகுலர்ஸ் ஆகி வந்தவில்லை, இதை விட பயங்கரமான டெக்னாலஜி வச்சிருக்கேன். தேவையில்லாமல் ஏதாச்சும் பண்ணி என்னை போட்டுல ட்ரை பண்ணலாம். இப்போ இந்த பாய்சன் பவர் அதையே நான் என்ஹான்ஸ் பண்ணி என்னை போட்டுலாம் ட்ரை பண்ணேன். அதனால் தேவையில்லாமல் எந்த சிக்கல்லையும் போய் நம்மளே வாலண்டியராக போய் உட்காரக்கூடாது. பொத்திக்கிட்டு பேசாமல் வர்றா அப்படின்னு நம்ம ஹீரோ சிம்பிளாக சொல்லியிருப்பேன். ஓகே பாஸ், எதுவுமே பண்ண மாட்டேன் பாஸ்ன்னு சொல்ல. அதை தாண்டி என்னோட லிஸ்ட்டெல்லாம் எடுத்து விட்டோம்னு வச்சுக்கவே அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய மலையை பற்றாது. அப்படி மலை ஃபுல்லாக செதுக்கி வைக்கிற அளவுக்கு பல சம்பவங்களை பண்ணிக்க. அதனால் இதை பற்றினா நீ கேட்கக்கூடாது, சொல்லவும் கூடாது, வெளியில் ஒரு போட்டு ரகசியம் லீக் ஆகக்கூடாது அப்படிமா நம்ம ஹீரோ ஸ்ட்ரிக்டாக வான் பண்ணிப்பேன். அதே சமயம் இப்போ யாராச்சும் டென்தனை கிளியர் பண்ணுவாங்களா அப்படிமா பார்த்துக்கிட்டு இவனுக்கு இந்த பாய்சன் கிங்கை பற்றியான விஷயங்கள் தான் வந்திருக்கும். இந்த பாய்சன் கிங்கை சாடிச்சிட்டாங்க. ஆனால் அந்த பாய்சன் ஸ்கில் ஸ்டோன் அது யார்ட்டப்பா இருக்குது அப்படின்னு மாதிரி எல்லாமே சாக்காக பார்த்துருப்பாங்க. இப்போ இந்த சின்ன பையன் தானே இருக்கும். நம்ம ஹீரோ நோட் பண்ணிப்பேன், நம்ம செத்தாலும் இப்படி தான். நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஸ்கில்லு அப்புறம் நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஐட்டம் அதை எடுக்க தான் வருவானே தவிர நம்ம செத்து போயிட்டு அப்படிமா எவனும் வரமாட்டேங்க. இந்த உலகமே அப்படி தான்ப்பா அப்படிமாக்க நம்ம ஹீரோ இதெல்லாம் யோசிச்சுப்பேன். அதாண்டி இந்த லெவல் 51 இருந்ததுன்னா சில்வர் ஆர்மர் டென்தன் அப்படிமே சொல்லிப்பாங்க. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்கில்லை யூனிக் ஸ்கில்னு சொல்கிறாங்க. அதை தாண்டி அந்த யூனிக் ஸ்கில்லை அசாசின் அப்படிமே நேம் பண்ணி வச்சிருப்பாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம ஹீரோயினோட ரெக்கார்டு இருக்குல்ல, அந்த ரெக்கார்ட்லாம் பார்த்துருப்பேன். அந்த ஹெட்வாட்டர் ஸ்கூலில் இதுக்கு முன்னாடி போனேன்ல ரகசியமாக ஸ்கில் டெக்னிக் யூஸ் பண்ணி அப்போ தான் பார்த்துருப்பேன். இப்படிப்பட்ட ஸ்கில்லு என்ன ஸ்கில்னு தெரியல, ஆனால் அந்த ஸ்கில்லை நான் தான் எடுப்பேன் அப்படின்னு எழுதி இருந்துச்சு. அதனால் அந்த ஸ்கில் என்ன அப்படின்ற பார்த்துட்டு நானும் டக்குன்னு எடுக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம லெவல் 51 போகணும் அப்படிமாக்க நம்ம ஹீரோ இதுக்கு முன்னாடி ஃபியூச்சரில் என்னெல்லாம் பண்ணணும் அதை தான் ஃபாலோ பண்ணி வந்துருப்பேன். லைட்டாக மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி வந்துக்கிட்டு இருப்பேன். இதனால் எனக்கு போனஸ் பாயிண்ட் அதிகமாக வந்துகிட்டே இருக்கும். நம்ம ஹீரோ எப்போ போகலாம் அப்படின்னு யோசிச்சு வந்துருப்பேன். இது வரைக்கும் ரெக்ரெஸ் ஆகாத ஒரே ஆள் நம்ம தான். ஒவ்வொரு நொடியும் எனக்கு என்னென்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம கூட இருக்க சின்ன பையனுக்கு முதல் கூட தெரிஞ்சிருக்கும். ஆனால் நமக்கு தான் எந்த விஷயமும் தெரியாமல் இருக்கு, நம்ம தான் ரெக்ரெஸ் ஆகாமல் இருக்கும் அப்படிமா நம்ம ஹீரோக்கு ரெக்ரெஸ் ஆகாத ஒரு வத்து இருந்திருக்கும். ஏன்னா எல்லாருமே ரெக்ரெஸ் ஆகிருப்பாங்க, நம்ம ஹீரோ மட்டும் ஆயிருக்க மாட்டேன். நம்ம ஹீரோ இந்த சின்ன பையனுக்காண்டி இந்த பாய்சன் ஸ்கில்ல கொடுத்துட்டேன். ஆனால் அந்த பாய்சன் என்ன சார் அது எல்லாத்தையும் நம்ம ஹீரோ பாதி அழிச்சிருப்பேன். அதுலேருந்து கொஞ்சம் மட்டும் தான் மூட்டை கட்டி கொண்டு வந்திருப்பேன். இதை நம்மளே அழிச்சிட்டோமே, இது மட்டும் இருந்தால் அந்த பையன் கூடிய சீக்கிரமே நல்லா டெவலப் பண்ணிப்பேன் அப்படிமா ஹீரோ தேவையில்லாமல் தப்பு பண்ணிட்டோம் அப்படிமா யோசனை. சரி பரவாயில்ல, இருக்கிற வரைக்கும் போதும் அவனாவே டெவலப் பண்ணிக்கிறேன் அப்படிமா நம்ம ஹீரோ யோசனைப்பேன். நெக்ஸ்ட் இவங்க நிக் நேம் வைக்கலாம் அப்படிமா யோசனைப்பாங்க. ஆக்சுவலாக நம்ம ஹீரோ தான் இந்த ஐடியா கொடுத்துருப்பேன். உனக்கு ஒரு நிக் நேம் வைக்கணும்டா, நீ இப்போ பாய்சன் ஸ்கில் ஸ்டோனே வச்சிருக்க, அதனால் உனக்குன்னு ஒரு நிக் நேம் உனக்குன்னு ஒரு அடையாளத்தை நீ கிரியேட் பண்ணும். அப்போ நான் தான் ஊர் ஃபுல்லாக உன்னை பற்றி பேசுவாங்க, என்னை பற்றி பேசிக்கிறது செட் ஆகாது, அதனால் உன்னைய பற்றி பேசணும் அப்படிமா சொல்ல நம்ம ஹீரோனுக்கு ஹென்ச்மேன் அப்படி மாதிரி பேர் வைக்கலான்னு இருப்பேன். ஹென்ச்மேன்லாம் வேணாப்பா, இதுக்கு முன்னாடி பாஸ்ட் லைஃப்ல பெருசாக ஒன்றும் சாட்சி இல்லை, அதனால என்னோட பேரை நான் ஜோக்கர் கிம்னு வச்சுக்கிறப்பேன் சொல்ல. ஜோக்கர் கிம்மா சரிப்பா வச்சுக்கப்பா, என்ன வேணா வச்சுக்க, ஜோக்கர்னு வச்சுக்க, பேட்மேன் வச்சுக்க, என்ன தோணுங்க உன் பாட்டுக்கு வச்சுக்க அப்படிமா நம்ம ஹீரோ சொல்லிப்பேன். இவங்க நெக்ஸ்ட் இப்போ லெவல் 34 தான் போகிறாங்க. லெவல் 34 போய் இவனோட லெவல் ஏற்றணும். அது சின்ன பையன் லெவல் ரொம்ப கம்மியாக இருப்பல, அதனால லெவல் ஏற்றணும் அப்படிமா நம்ம ஹீரோ ஃபர்ஸ்ட் 2 டென்தன் வந்திருப்பேன். அடுத்தடுத்து இவங்கள ஆளுக்கு ஒன்று கிளியர் பண்ண வச்சுப்பாங்க. நம்ம ஹீரோ ஒரு டென்தன் கிளியர் பண்ணால் அவன் ஒரு டென்தன் கிளியர் பண்ணிப்பேன். லாஸ்ட்டாக நம்ம ஹீரோ லெவல் 37 டென்தன் கிளியர் பண்ணிப்பேன். நம்ம ஜோக்கர் கிம்ன்ற பையலும் லெவல் 38 டென்தனை கிளியர் பண்ணுறதுக்காண்டி கிளம்பிப்பேன். இவனை பற்றியான நியூஸ் எல்லாமே இப்போ கம்யூனிட்டி போஸ்ட்டில் பேச ஆரம்பிச்சிருக்கோம். யார் இப்போ அந்த ஜோக்கர் கிம் அந்த பையலோட புது ஃப்ரெண்டாக அப்படிமாங்க நம்ம ஹீரோட புது ஃப்ரெண்டாக அப்படிமாங்க எல்லாமே பேச ஆரம்பிப்பாங்க. ஹீரோ இதுக்கு இந்த மாதிரி ஆட்களுக்குள்ள சவாசம் ஒத்துக்க போகிறேன், இவரோட லெவல் கம்மியாக இருக்குது, கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை, ஹீரோ இந்த மாதிரி ஆட்களுக்குள்ள சவாசமே ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லி எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. ஹீரோக்கு ஃபோன் அடிச்ச கிம்மோ நான் லெவல் 38 டென்தனுக்கு ஆல்ரெடி போயிட்டேன், அதனால் லெவல் 39 டென்தனில் சந்திப்போம் அப்படிமா சொல்லிப்பேன். தேவையில்லாமல் ரொம்ப ரிஸ்க் எடுத்துக்கிட்டு 1 மணி தான் வந்து சேரான்னு சொல்ல
இல்லை பாஸ் இதை முடிஞ்சா வரேன் அப்படின்ற இவனும் சொல்லியிருப்பேன். புது ஸ்கில் வந்துட்டு ரொம்ப ஆடாத அப்படின்ற நம்ம ஹீரோ வான் பண்ணிப்பேன். இருந்தாலும் பாஸ் நான் உள்ளே போயிட்டேன், அதனால சிக்னல் கொஞ்சம் நேரத்தை கட்டாலும் அப்போ தான் கிடைக்கும், அதனால ஃபோனை வைக்கிறேன் அப்படின்ற இவனும் கட் பண்ணியிருப்பேன். நம்ம ஹீரோ சரி வேணுமோ பண்ணிட்டு போகிறேன் ஜாலியாக தான் சத்தான் அப்படின்ற நம்ம ஹீரோ இவனுக்கு இப்போ என்ன ஸ்கில் கிடைக்கும் அப்படிமா யோசித்து பார்த்துருப்பேன். ஏன்னா நம்ம ஹீரோ அந்த அகிலிட்டி பாயிண்ட் இருக்குல்ல அது எல்லாத்தையும் ஃபுல்லாக இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிமா யோசிச்சுருந்தா ஃபுல் லெவலுக்கு இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிமா யோசிச்சு அது அகிலிட்டி பாயிண்ட் எல்லாத்துக்குமே பாயிண்ட் கொடுக்கலாம்னு இருப்பேன். நம்ம ஹீரோட லெவல் 54 இருந்திருக்கும். கரெக்டாக அந்த பாசிங் ஆடுறதுக்கப்புறம் லெவல் இம்ப்ரூவ் பண்ணிப்பேன். நம்மளுக்கு லெவல் 54 போயிருந்திருக்கும். நம்ம ஹீரோ இப்போ நெக்ஸ்ட் அகிலிட்டி பாயிண்ட் இம்ப்ரூவ் பண்ணோம், புது ஸ்கில் எடுப்போம் அப்படிமா புது ஸ்கில்லை எடுத்துருப்பேன். இந்த ஸ்கில்லை பார்த்ததுக்கப்புறம் நம்ம ஹீரோ ரொம்ப சந்தோஷப்படுப்பேன். இது வரைக்கும் கிடைச்சது பெஸ்ட் ஸ்கில்லாக இருந்தால் இது வேற லெவல் ஸ்கில்லாக இருந்தோம். நம்ம ஹீரோக்கு கிராவிட்டியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு ஸ்கில் தான் இருந்தோம். இந்த ஸ்கில்லை பொறுத்த நம்ம ஹீரோ ஒரு ஸ்பெசிஃபிக்காக 3 செகண்ட் மட்டும் அதை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். தேர்ந்தெடுக்கிற ஏரியாவில் இவனால பயங்கரமான ப்ரெஷரை உள்ள இன்ஃபியூஸ் பண்ண முடியும். இதை 3 செகண்ட் நம்ம ஹீரோவால பண்ண முடியும். இந்த ஒரு கிராவிட்டி கண்ட்ரோல் வேற லெவலில் இருக்கே அப்படின்னா நம்ம ஹீரோ யோசிச்சிருப்பேன். சரி எது மேலே யூஸ் பண்ணலாம், இங்கே ஆள் நடமாட்டமும் இல்லை, அதனால நம்ம அந்த மரத்து மேலே யூஸ் பண்ணுவோம் இல்லையா, மரத்து மேலே யூஸ் பண்ணிப்பேன். அந்த மரம் கிட்டத்தட்ட 100 டன் இருக்கும். 100 டன்னுக்கு மரம் இருக்குது அப்படின்னு நம்ம ஹீரோ சரி இவ்வளோலாம் கிராவிட்டி ப்ரெஷரை யூஸ் பண்ண முடியாது, நம்ம லெவல் 1 வேற, அதனால் அது தந்தாப்புல யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு நம்ம ஹீரோ 2 டன்னு மட்டும் ப்ரெஷர் பண்ணுற மாதிரி பண்ணிப்பேன். அடுத்த அந்த மரம் வெடித்து நிற்கும். இந்த ஸ்கில்லை பொறுத்த வரைக்கும் நம்ம ஹீரோ இந்த மாதிரி ப்ரெஷரை உண்டு பண்ணுவேன்ல, இந்த ப்ரெஷரை உண்டு பண்ணுற வரைக்கும் நம்ம ஹீரோ இந்த கிராவிட்டி பவரை அகிலிட்டியை பொறுத்து யூஸ் பண்ண முடியும். அதாவது அமௌண்ட் இந்த கிராவிட்டியோட அமௌண்ட்டை மட்டும் நம்ம ஹீரோ அகிலிட்டியை பொறுத்து யூஸ் பண்ண முடியும். இது எப்படின்னா நம்ம ஹீரோட ஆர்மர் ஸ்ட்ரென்த்தை பொறுத்து தான் இருக்கும். நம்ம ஹீரோ எவ்வளோ ஸ்ட்ரென்த் வச்சுருக்கானோ அந்த அளவுக்கு இந்த ஆர்மர் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி நம்ம ஹீரோவோட இப்போ அந்த கிடைத்த கிராவிட்டி கண்ட்ரோலில் வந்து நம்ம ஹீரோக்கு எந்த அளவுக்கு அகிலிட்டி இருக்கும் அந்த அளவுக்கு அமௌண்ட் ஆஃப் ப்ரெஷரை கிராவிட்டியை நம்ம ஹீரோவால் இன்ஃபியூஸ் பண்ண முடியும். ஒரு ஸ்பெசிஃபிக் ஏரியாவை இன்ஃபியூஸ் பண்ணி இது ஒரு சைடு இருக்கல இதில் மானப்பவரை பொறுத்து அந்த ரேஞ்சை வந்து நம்ம ஹீரோவால் இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். இவனோட மானப்பவர் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு அந்த சுற்றி இருக்கக்கூடிய சரௌண்டிங் ஏரியாவோட ரேஞ்ச் ஹீரோவால இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். எல்லாமே பக்காவா இருக்குப்பா. இந்த ஸ்கில் தான் சூப்பரா இருக்கு. இதை நம்ம முடிஞ்ச அளவுக்கு லெவலப் பண்ண பார்க்கணும். லெவல் 2 இல்லை லெவல் 4 கொண்டு வரணும் அப்படிங்கிற ஹீரோ சந்தோஷப்பட்டு இந்த ஸ்கில்லை பார்த்துக்கிட்டீங்களா. இப்போதான் அவனோட சிஸ்டமும் நீங்க ஃபியூச்சரை ரொம்ப கிரேட்டா அஃபெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படி மாதிரி இருந்திருக்கும். இதெல்லாம் அடிக்கடி கத்திக்கிட்டு இருக்கு, நீ தானே எனக்கு எல்லாத்தையும் கொடுத்த, அப்புறம் நீயே இப்படி சொல்லிட்டு இருக்க அப்படி நம்ம ஹீரோ கண்டுக்காம பேசாம இருப்பேன். என்னோட ஃபோன் அடிக்க வச்சுக்கோ என்னன்னு பார்த்தா அந்த கிம் தான். பாஸ் உடனே வாங்க பாஸ் சொல்ல எங்கடா வர சொல்ல, நீ லெவல் 38 தானே கிளியர் பண்ண போனேன்னு பாஸ் இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஆபத்து எமர்ஜென்சி பாஸ் டக்குன்னு வந்து என்னை காப்பாத்துங்கன்னு சொல்ல என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்கல. இடத்துல லெவல் 100 இருக்க லைகன் இருக்கு பாஸ் சொல்லி அவனும் மறுபடியும் கத்துனுப்பேன். லெவல் 100 இருக்க லைகன் லெவல் 38 டன்லாம் வரக்கான வாய்ப்பே கிடையாது. இது எப்படி வந்துச்சு அப்படின்னு நம்ம ஹீரோக்கு புரிஞ்சுக்காது. ஆனால் சிஸ்டம் சொல்லியிருக்கோம் நீங்க ஃபியூச்சர் ரொம்ப கிரேட்டா அஃபெக்ட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி. அப்போ அதுக்கும் கனெக்ஷன் இருக்கா அப்படிமா நம்ம ஹீரோ பதறி போய் வேமா ஓடி இருப்பேன். நம்ம ஹீரோ வேமா டென்சருக்குள்ள என்ட்ரு ஆகிப்பேன். உள்ளே என்ட்ரானா அந்த பையன் ஆல்ரெடி அடிவிட்ட மாதிரி இருந்திருப்பேன். பாஸ் வந்துட்டீங்களா அப்படி மாதிரி அவனு கேட்பேன். என்னடா ஆச்சு உனக்கு, ஏன்டா அப்படி காயெல்லாம் ஏற்பட்டுருக்கு அப்படின்னு கேட்கல. உள்ள இருக்கக்கூடிய அந்த லைகன் தான் அந்த மாதிரி அட்டாக் பண்ணிட்டு இருக்கு. ஆமா அந்த லெவல் 38 கேட்ல அது எதுக்கு வந்துச்சு அப்படி மாதிரி ஹீரோட்டு தான் டவுட் கேட்பேன். அது நம்ம ஹீரோக்கே தெரிஞ்சுக்காது. ஆனால் நம்ம ஹீரோவால தான் அது வந்துச்சு அப்படின்னு மட்டும் நம்ம ஹீரோக்கு தெரிஞ்சுக்கும். உள்ள இருக்கக்கூடிய எல்லாம் கண்டிப்பாக லெவல் 100ன்னு சொல்லியான்னு சொல்ல. அவன் பாஸ் ஒரே ஒரு மனசு தான் அந்த லைகன் மட்டும் தான் லெவல் 100 இருந்துச்சு. மிச்சம்லாம் லெவல் 100 இல்லை பாஸ், மிச்சம் எல்லாமே லெவல் 38 வந்துச்சு சொல்ல. அப்படியா லெவல் 100 மாஸ்டர் இருக்குன்னா அப்போ லெவல் 100ல் இருக்கக்கூடிய ரிவார்டு நம்ம கிடைக்கும்னு சொல்ல. பாஸ் இப்போ அது முக்கியம் இல்லை, நம்ம அந்த இடத்துல செத்து போயிட்டு என்ன பண்ணுறது, அது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்ல. அதெல்லாம் நீங்கள் கவலைப்படாத நான் பார்த்துக்கிட்டேன் அப்படி நம்ம ஹீரோ தனியாக உள்ளே போய்ப்பேன். போகாதீங்க பாஸ் அப்படின்ற மாதிரி சொன்னாலும் நம்ம ஹீரோ தனியாக உள்ளே என்ட்ரு இருப்பேன். உள்ளே என்ட்ரானா அந்த இடத்துல ஃபயர் செர்பன்ட் தான் இருக்கும். அது லெவல் 38 ஒரிஜினல் மான்ஸ்டர் இருக்கும். இங்கே சமனியை சம்மந்தமே இல்லாமல் வந்த மான்ஸ்டர் அந்த லைகனாக இருந்துக்கும். லெவல் 100ல் இருந்துக்கும். ஹீரோ இந்த ஃபயர் செர்பன்ட்லாம் ஜுஜுப்பின்னு சொல்ல அதுக்கு ஃபயர் செர்பன்ட்டாக இருக்கும். அதனால டிராகன் மாதிரி அதுக்கு ஃபயர் பவர் வச்சு அட்டாக் பண்ணலாம் டைப்பில் நம்ம ஹீரோ அதெல்லாம் 2 துண்டை பிச்சு போட்டுருப்பேன். அந்த இடத்துல கூடிய எல்லா செர்பன்ட்டையும் சாடிச்சிருப்பேன். சரி இதெல்லாம் ஓகே. அந்த லெவல் 100 மான்ஸ்டர் உண்மையிலே இருந்துச்சா இல்லை இவன் வந்து எக்ஸாஸ்டேட் பண்ணி சொல்கிறான்னா கண்டிப்பாக இருக்கிற வாய்ப்பு இல்லை அப்படி நம்ம ஹீரோ டவுட் பண்ணிப்பேன். பார்த்தா அந்த இடத்துல அந்த லைகன் அதுதான் இருந்திருக்கும். நம்ம ஹீரோ ஐ ஆஃப் காட் ஆக்டிவேட் பண்ணி அதோட லெவலை செக் பண்ணால் அது உண்மையிலே லெவல் 100ல் இருக்கும். பாரா லெவல் 100ல் இருக்குது அப்படிங்க நம்ம ஹீரோ இதுக்கு முன்னாடி அந்த காப்ளினாக எடுத்து துவம்சம் பண்ணேன். அது லெவல் 200ல் இருக்கும். பட் அந்த காப்ளினுக்கு அந்த லெவல் 200 ஸ்ட்ரென்த்தை ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ண முடியல அவளுக்கு. ஆனால் இது லெவல் 100லேருந்துமே எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்க நம்ம ஹீரோ தூரத்துலேருந்து பார்த்துப்பேன். இதுக்கு ஒரு ஸ்பெஷல் ஸ்கில் இருக்கும், அதான் எக்ஸிக்யூட் அப்படின்னு மாதிரி ஸ்கில். பரவாயில்ல இந்த ஸ்கில்லை தான் நம்ம அப்டேட் பண்ண போகிறோம் போலக்குன்னு சொல்லி நம்ம ஹீரோ இந்த மான்ஸ்டர் எந்த அளவுக்கு பவராக இருக்குன்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி பார்ப்பேன்னு சொல்லி சண்டை விடுப்பேன். இவ யோசிக்கிறதுக்கு முன்னாடி அந்த மான்ஸ்டர் இப்போ அட்டாக் பண்ணியிருக்கோம். அதோட ஸ்கில்லை வச்சு தான் அட்டாக் பண்ணியிருக்கோம். அந்த எக்ஸிக்யூட் அப்படின்ற ஸ்கில்லை இதோட வெப்பனில் யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணிக்கும். நம்ம ஹீரோட கழுத்தை விட்டுற மாதிரி இந்த வெப்பன் வந்திருக்கும். நம்ம ஹீரோ அந்த வெப்பனை இவரோட டேகரை வச்சு தடுத்து நிற்பேன். நம்ம ஹீரோட டேகர் ஒன்றும் சும்மா கிடையாது, டேகர் ஆஃப் டிஸ்ட்ராக்ஷன் அப்படி மாதிரி சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட வெப்பனை வச்சு நம்ம ஹீரோ அட்டாக் பண்ணிட்டு இருக்காது. அது எக்ஸிக்யூட் ஸ்கில்ல யூஸ் பண்ணிக்கோ. திரும்ப திரும்ப அதை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். இதோட ஆரா பவர் பயங்கரமாக இருக்கும். நம்ம ஹீரோ அப்படியே சாடிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஹீரோ அதுக்கு முன்னாடியே நம்ம மான்ஸ்டரை சாடிச்சாருன்னு சொல்லி அது பக்கத்தில் வந்து ஓங்கி ஒரு அட்டாக் பண்ணி நிற்பேன். சுண்டி விட்டு நிற்பேன். இவனோட ஷாக் வேவ் எஃபெக்ட் மூலமாக தான் அட்டாக் பண்ணியிருப்பேன். ஆல்ரெடி எனக்கு ஆர்மர் மூலமாக கிடச்சில அந்த ஷாக் வேவ் எஃபெக்ட் அப்சர்வ் பண்ணி திரும்ப நம்ம ஹீரோவில் பதிலடி கொடுக்க முடியுங்களா, அது மூலமாக தான் இவனும் அட்டாக் பண்ணிப்பேன். அந்த மான்ஸ்டர் நம்ம ஹீரோ கொடூரமாக சாடிச்சுப்பேன். கிட்டத்தட்ட கத்தியால் பல வாட்டி குத்தி சாடிச்சுப்பேன். இவன் இப்படி பண்ணல இவனோட லெவல் பயங்கரமாக இம்ப்ரூவ்
இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம ஹீரோ லெவல் 62 போய் லெவல் 62 வேகமாக போயிட்டோம் அப்படின்னா நம்ம ஹீரோ மேக்ஸ் லெவல் போயிடாம இருக்கு. நம்ம ஹீரோட கையில் இருக்கக்கூடிய இந்த வெப்பன் அதை எடுத்து அது எக்ஸிக்யூட் அப்படின்ற ஸ்கில்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணோம். இந்த மான்ஸ்டரை சாடிச்சல அதனால தான் நம்ம ஹீரோக்கு இந்த எக்ஸிக்யூட் அப்படின்ற மாதிரி ஸ்கில் கிடைச்சிருக்கும். இதெல்லாம் ஸ்பெஷல் டென்னில் இருக்க வேண்டிய மான்ஸ்டர் இது எப்படி இந்த இடத்துக்கு வந்துச்சு அப்படின்னா ஹீரோ டவுட் கொடுப்பேன். ஏன்னா ஸ்பெஷல் டென்னில் தான் ஹையர் லெவலான மான்ஸ்டர்லாம் இருக்கும். நம்ம ஹீரோ இப்போ ஃபியூச்சர் ஆல்டர்னேட் பண்ணனால தான் இந்த மாதிரி மான்ஸ்டர்லாம் ஏதோ சமனிங் ஆகி வந்துகிட்டு இருக்கும். நம்ம ஹீரோ இந்த லைக்கனோட வெப்பன் அதை எடுத்து பார்த்துட்டு இந்த வெப்பனை உங்களால் இப்போ வரைக்கும் யூஸ் பண்ண முடியாது. இந்த வெப்பனோட தான் அந்த ஸ்கில் இப்போ இன்ஃபியூஸ் ஆகிருக்கு. அதனால இந்த வெப்பன் நீங்கள் யூஸ் பண்ண மட்டும் தான் அந்த ஸ்கில்லை யூஸ் பண்ண முடியும். அப்பார்ட் ஃப்ரம் ஹியூமன்ஸை தவிர இந்த மான்ஸ்டர் எல்லாமே இந்த வெப்பன் இல்லாட்டியும் கூட இந்த எஸ்கியூஸ்குள்ளே வேறு வெப்பனை வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த லைகன் மான்ஸ்டர் மட்டும் நம்ம ஹீரோ இந்த வெப்பன் நம்ம யூஸ் பண்ணால் லெவல் 100 போகணுமா? என்ன ஒரு குடும்பம் அப்படின்னு இந்த வெப்பனை யூஸ் பண்ண முடியாமல் போச்சுன்னு சொல்லி ஹீரோ வருத்தப்படிப்பேன். அடுத்த நாள் ஊர் ஃபுல்லாக அதை பற்றி தான் பேசியிருப்பாங்க. லைக்கன் மான்ஸ்டர் புதுசாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லி இது இவங்க ஊரில் மட்டும் இல்லை, USA, சைனா சொல்லி எல்லா இடத்துலையுமே வந்துட்டு இருக்கோம். இன்னுமே இந்த டெந்து கிளியர் ஆகாமல் தான் இருக்கும். லெவல் 38 டெந்தில் இந்த லைகன் மான்ஸ்டர் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஸ்பெஷல் லெவல் பாஸ் மாதிரி இருக்கு. அதை யாராலுமே கிளியர் பண்ண முடியல அப்படின்னா இங்கே நியூஸ் வராது. இதுதான் இப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஸ்ட்ராங்கஸ்ட் மான்ஸ்டர் இருக்கும். இது எல்லாமே வந்ததுக்கான காரணம் நம்ம ஹீரோவாக தான் இருந்தேன். நம்ம ஹீரோ இந்த நியூஸ் பற்றி படிச்சு பார்த்துப்பேன். பாஸ் இப்போ என்ன பாஸ் பண்ணுறது அப்படின்னா பக்கத்தில் இருக்க கேட்டால் ஒன்றும் பண்ண முடியாது, இது எல்லாத்துக்குமே காரணம் நான் தான் தெரியல, என்ன சொல்றீங்கன்னு சொல்லி இவன் சந்தேகமாக கேட்கல. ஆனால் நான் ஃபியூச்சரை சேஞ்ச் பண்ணிக்கிறீங்களா, அது உனக்கும் தெரியும்ல, அதனால தான் இது எல்லாமே மாறுது. அப்படியா? அப்போ அந்த லைகனுக்குள்ள கூடிய ஒரே ஆள் நீங்கள் தானே பாஸ்? இது வேறு லெவல் பாஸ்ன்னு சொல்ல, வேறு லெவல்லாம் இல்லை, நான் அந்த உலகத்தை அழிக்க விரும்பல. ஏன்னா இப்படியே இந்த லைகன் மான்ஸ்டர் இருந்துச்சுன்னா இது டென்ஷன் விட்டு வெளியில் வருங்க. கண்டிப்பாக எல்லா மான்ஸ்டருமே வெளியில் வந்து ஆட்டம் பண்ணுங்க. அப்படி இந்த லைகன் மான்ஸ்டர் வெளியே இருந்தால் இந்த ஊரே இருக்காது. எல்லா இடத்துலையும் போய் என்னால் சண்டை விட்டு இருக்க முடியாது. அதே மாதிரி இந்த உலகம் ஃபுல்லாக இந்த டென்ஷன் கிளியராமல் இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் லெவல் டென்ஷன் வராமல் இருக்கும். ஒரு இடத்துல கிளியராக கூட தேடி அடுத்த லெவல் டென்ஷன் வரக்கான வாய்ப்பு இருக்கும் அந்த இடத்துல. ஆனால் நம்ம ஹீரோக்கு இப்போ எல்லா வாய்ப்புமே 3 நம்பக்கே இருக்கும். நம்ம ஹீரோ லெவல் 51 டென்ஷன் போகலான்னு எடுத்தோன்னா அதுக்கு வாய்ப்பே இல்லை இருக்குது. ஏன்னா இந்த உலகம் ஃபுல்லாக இந்த ஒரு மான்ஸ்டர் தான் சுற்றி இருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் சிரமப்பட்டு அடுத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் அந்த ஜப்பானில் மட்டும் அழிக்காமல் இருப்பாங்க. நம்ம ஹீரோ இந்த ஒரு மான்ஸ்டர் இந்த இடத்துல இப்போ ஸ்ட்ராங்கஸ்ட் மான்ஸ்டர் இருக்குது. மற்ற டென்னில் இருக்கக்கூடிய மான்ஸ்டர் மாதிரி இல்லை. இப்போ நம்ம ஹீரோ இந்த மான்ஸ்டர் இந்த உலகத்தை வந்து போனால் மட்டும்தான் நமக்கு நெக்ஸ்ட் லெவல் டென்னர் ஓப்பன் ஆகும் அப்படின்ற கிளியராக புரிஞ்சிருப்பேன். ஏன்னா ரூல்ஸ் அப்படி தான் செட் பண்ணப்பட்டிருக்கும். இந்த உலகத்திலே ஸ்ட்ராங்கான மான்ஸ்டர் அது இந்த இடத்துல இருக்க வைக்கும். நெக்ஸ்ட் டென்னர் ஓப்பன் ஆகாது அப்படின்னா இப்போ புதுசாக ரூல்ஸை சொல்லியிருப்பாங்க. ஹையஸ்ட் லெவல் டென்னர் புதுசாக இப்போ ஓப்பன் ஆகணும் அப்படின்னா இந்த ஸ்ட்ராங்கஸ்ட் மான்ஸ்டர் இந்த இடத்துல இருக்கக்கூடாது. அது அழிஞ்சா மட்டும் தான் நெக்ஸ்ட் ஸ்ட்ராங்கஸ்ட் மான்ஸ்டர் இந்த இடத்துல அப்பியர் ஆகும் அப்படின்னு சிஸ்டமும் பாப்பப் பண்ணி மெசேஜ் சொல்லியிருக்கோம். நம்ம ஹீரோ இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா யோசிச்சுப்பேன். இந்த ஜப்பானில் தான் இந்த மான்ஸ்டர் ரொம்ப ஆட்டம் போட்டு இருக்கும். அந்த லைகன் மான்ஸ்டர் அதை நம்ம இப்போ என்ன பண்ணுறது, அதில் போட்டு தள்ளியாருமே அப்படின்னா ஹீரோ யோசிச்சுப்பேன். பேசாமல் நம்ம இங்கே போயிடுவோமா அப்படின்னா ஹீரோ பொசுக்கிட்ட பிளானை போட்டு நம்ம ஜப்பானுக்கு போகிறோம் அப்படி மாதிரி சொல்லிப்பேன். இவன் ஏர்போர்ட்டுக்கு வந்து எந்த ஃப்ளைட்டுமே ஜப்பானுக்கு போகாது அப்படி மாதிரி சொல்லிப்பாங்க. எதுக்குடா போகுதுன்னு கேட்டால் அந்த இடத்துலேருந்து எல்லாருமே இங்கே வரலாம் ட்ரை பண்ணியிருக்காங்க. நீங்கள் என்னடா இங்கேருந்து அங்கே போகலாம் ட்ரை பண்ணியிருக்கீங்க. அந்த இடத்துக்குலாம் போக முடியாது. அந்த இடத்துல எக்கத்துக்கு லைகன் சுற்றிக்கிட்டு இருக்கு. அந்த லைகன் எல்லாமே பிளேயருக்கு ரொம்ப ஆபத்தை தந்துக்கிட்டு இருக்கு. அதனால யாருமே அந்த இடத்துல போக முடியாது. பாதி பேர் எஸ்கேப்பே வந்துகிட்டு இருக்காங்க. நீங்கள் அந்த இடத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டீங்க. அந்த இடத்துக்குலாம் போகாதீங்க அப்படின்ற மாதிரி இங்கே இருக்கணும் எவ்வளோ படுத்து சொல்ல ட்ரை பண்ணியிருந்தேன். ஆனால் நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு போய் ஆகணும் அப்படின்ற மாதிரி அட்டம் முடிச்சுட்டு இவங்க என்ன கேட்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல ட்ரை பண்ணலாம். பாஸ் மாஸ்க்கு கரெக்டுங்க தெரியல, அங்கே கூட்டமே இருந்துருக்கு. அதனால நம்ம ஹீரோ மாஸ்க் கழிப்பேன், இதை நான் தாண்டா அப்படி மாதிரி சொன்னதுக்கப்புறம் அவன் மிரண்டு இருப்பாங்க. என்னதான் நீங்களா இருந்தாலும் அந்த இடத்துக்குலாம் நீங்கள் போகாதீங்க அப்படி மாதிரி சொல்ல, அதான் நீங்களாம் சொன்ன திருந்த பண்ணீங்க, காட்டினா தான் திருந்தீங்கன்ற மாதிரி நம்ம ஹீரோ அந்த மான்ஸ்டரோட வெப்பனத்துக்கு வந்து போட்டு இதை நம்ம ஹீரோவில் யூஸ் பண்ண முடியாது. இருந்தாலும் பார்த்ததுக்கப்புறம் அவன் சாக்க வைப்பாங்க. இவங்களுக்குன்னு தனி ஃப்ளைட் அறிஞ்சு வைப்பாங்க, ஒரு லக்ஸரியான ஃப்ளைட். ஜப்பான் கவர்மெண்ட்டே ஸ்பான்சர் பண்ணி அவங்கள தயவு செஞ்சு இங்கே எடுத்து கூட்டிட்டு வாங்க, அந்த செல்லத்தை அப்படியே தூக்கிட்டு வாங்க அப்படின்னு ஒரு ஸ்பெஷல் ஃப்ளைட் அனுப்பி வச்சுப்பாங்க. ஸ்பெஷல் ஃப்ளைட்டில் ஒரு பொண்ணையுமே இந்த இடத்துல அனுப்பி வைப்பாங்க. இங்கே ஜப்பானை ரெப்ரசென்ட் பண்ணி கொரியாவில் வேலை வைக்கிற பொண்ணை நம்ம ஹீரோ கூட அனுப்பி வைப்பாங்க. ஜப்பானில் மிகப்பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கும்ல, அதனால அந்த மான்ஸ்டர் எல்லாத்தையும் அழிக்கிறக்காண்டி இந்த பொண்ணு எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லியிருந்தப்பா. நம்ம ஹீரோ பக்கத்துல இருந்து இவ்வளோ கத்திக்கிட்டே இருப்பா. அதை கொஞ்சம் வாயை போயிட்டு கம்முன்னு இருமா, எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக தூவ விடுமா, நானே ஃப்ளைட்டில் வரையாலும் ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டு வரலாம் தான், நீ என்ன இப்படி சட்டை எடுத்துக்கிட்டு அப்படிமா நம்ம ஹீரோ எவ்வளோ சொல்ல ட்ரை பண்ணாலும் அந்த பொண்ணு துரத்தோடு பேசினப்பா. இந்த உலகமே மிகப்பெரிய ஆபத்தில் இருக்கு. அந்த ஆபத்தை தடுக்க வந்த நீங்க இப்படி கேஷுவலாக இருக்கலாமா, ஒரு பொறுப்பு இல்லாமல் வந்துகிட்டு இருக்கீங்க அப்படி நம்ம ஹீரோட்ட இவ்வளோ நல்ல விதமாக பேசி புரிய வைக்கலாம் ட்ரை பண்ணிப்பா. நம்ம ஹீரோ எதுவுமே கண்டுக்கிற மாதிரி இருப்பேன். அவன் எவ்வளோ மான்ஸ்டரை பார்த்தேன், அதனால இந்த பொண்ணு சொல்றதான் கேட்காம இருந்தவன். இந்த பொண்ணு எவ்வளோ அட்வைஸ் பண்ணி இந்த மான்ஸ்டரோட பவர் இப்படி அப்படின்ற மாதிரி நிறைய விஷயம் சொல்ல ட்ரை பண்ணிப்பா. நம்ம ஹீரோ கொஞ்சம் வாயை மட்டும் கம்னு இருக்கியா, எனக்கு தூக்கம் வருது, கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணா போமான்னு சொல்ல. இது வரைக்கும் யாருமே இப்படி சொன்னா இல்லை, எல்லா பிளேஸ்மே பார்த்தா என்ன டீச்சர்ட்டா ரெஸ்பெக்ட்ஃபுல்லோட பேசுவாங்க. இவன் அப்படி சொல்றேன் அப்படி இந்த பொண்ணு கடுப்பா. உலகத்தோட விதியை உங்க தான் இருக்கு, நீ என்ன இப்படி படிக்கிட்டு இருக்கா, உனக்குலாம் பொறுப்பு இல்லைடா, இல்லை கேஷுவலாக நடிக்கிறியா அப்படி நம்ம ஹீரோ பட்டுன்னு வந்து கேள்வி வந்துப்பா. இங்கே வர்றதுக்கு முன்னாடி இவரோட பாஸ் சொல்லியிருப்பாரு, ஏமா அவன்கிட்ட பார்த்து பேசணும், நீ பாட்டு பட்டுன்னு மாற்றி விட்டுட்டா அவன் கோவத்தனை போட்டு தட்டானா அது நாங்கள் பொறுப்பு இல்லை அப்படி அவர் சொல்லிப்பாரு. இது இவளுக்கு இப்போதான் ஸ்ட்ரைக் ஆகும். நம்ம ஹீரோ வேற நல்லா தூங்கிட்டு இருப்பா, டக்குன்னு எந்திரிச்சிருந்தப்ப அம்மா நீ என்னமோ கடைசியாக சொன்னீங்கல்ல, நான் எதுவுமே சொல்ல அப்படி மாதிரி பயந்துக்கிட்டுப்பா. எனக்கு செம கடுப்பாக இருக்கு, நான் எதுவுமே பண்ண போகிறோம் இல்லை அப்படிமே சொல்ல, என்ன எதுவுமே பண்ண போகிறோம் இல்லை அப்படின்னு மாதிரி இவன் பிறந்து வைத்துப்பா. ஹீரோ இந்த வேலையே வேணாம் அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல வந்து கிளம்ப போகிறான்னு சொல்லி இந்த பொண்ணு பார்த்ததோட பார்த்துக்கிட்டு இருக்கல. இந்த பொண்ணு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி கூப்பிட்டு வந்துப்பாங்க இங்கே வாங்கன்னு சொல்லி. இந்த பொண்ணு நான் போயிட்டு வரேன்னு சொல்லி கிளம்பிப்பா. போய் தொலை அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ நிம்மதியாக தூங்கிப்பேன்.
அப்போதான் அந்த சின்ன பையன் வந்து உசு போய்ப்பா பாஸ் இதை பாருங்க பாஸ் இல்லை அந்த லைகன் மான்ஸ்டர் டக்குன்னு எல்லா மான்ஸ்டருமே சமனி பண்ணி வெளியில் அட்டாக் பண்ண வச்சுக்கிட்டு இருந்தோம். இவங்க ஜப்பானுக்குள்ளே என்கிட்ட நினைப்பாங்க இந்த சின்ன பையனும் என்கிட்ட நீங்கள் நல்லா பேசுனீங்க உங்களை விட்டு போகிறதுக்கு மனசே இல்லை அப்படிமாக்கி அந்த பொண்ணுகிட்ட பேசிக்கிட்டு இருப்பேன். இந்த பொண்ணு இந்த பையன் கூட நல்லா ஜெல்லாக இருந்துப்பாங்களுக்கு. நம்ம ஹீரோவை பார்க்குறேன் இந்த பையனை ஒரு ஆர்ஃபன் அப்படின்ற மாதிரி தான் நம்ம ஹீரோ சொல்லி கூட்டியா இருந்திருப்பேன். இந்த பையனா என்னமா அட்டிங்க போட்டுக்கிறியா அப்படிமாக்கி டே நீ வரியா விளையாடா அப்படிமா நம்ம ஹீரோ கேட்பேன். பாஸ் ஒன் பாஸ் அப்படிமாக்கி இவங்க ஒரு ஹோட்டல் ரூமுக்கு தான் போயிருப்பாங்க. அந்த ஹோட்டல் ரூமை பார்த்தா ஆல்ரெடி மான்ஸ்டர் எல்லாமே வந்துகிட்டு இருக்கும். டஞ்சனில் இருக்கக்கூடிய மான்ஸ்டர் எல்லாத்தையும் இங்கே இருக்கக்கூடிய இந்த லைகை தான் கூட்டிகிட்டு இருந்தோம். அது ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் அது ஸ்பெஷல் பவர்லாம் எதுவும் இருக்கா? ஏன்னா இந்த டஞ்சனில் இருக்கக்கூடிய மான்ஸ்டரை அது எப்படி கூட்டியார முடியும்? இது ஒரு டஞ்சன் மாதிரி கிரியேட் பண்ணி அதுலேருந்து மான்ஸ்டர் எல்லாத்தையும் வர வச்சு கூட்டியா இருந்துகிட்டு இருக்கும். இந்த மான்ஸ்டர் எல்லாமே இந்த ஊர் ஃபுல்லாக வந்து இந்த ஜப்பானே நாசம் பண்ணிட்டு இருக்கும். ஏற்கக்கூடிய 50 பேருமே பயந்து ஓடிக்கிட்டு இருப்பாங்க. எக்கச்சக்கமான இடத்துல இந்த மாதிரி தான் அப்பியர் இருக்கும் மான்ஸ்டர் எல்லாமே. நம்ம ஹீரோ இந்த டஞ்சனோட போர்ட்டல் முன்னாடி தான் இருந்துப்பேன். இது ரொம்ப கொடூரமாக வித்தியாசமாக இருக்கும் போது இந்த மாதிரி ஒரு பவர் அது எப்படிதான் இருக்குது அது லைகன் என்ன இவ்வளோ ஸ்கில்டா அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு டவுட்டாக இருப்பாங்க. ஏன்னா இந்த லைகன் மூலியமாக தான் இந்த போர்ட்டல் உருவாச்சு. அதனால நம்ம ஹீரோ டவுட் போட்டு இருந்தேன். எக்கச்சக்கமான மான்ஸ்டர் ஆல்ரெடி வெளியில் போயிருச்சுங்க. இனிமேல் நம்ம ஹீரோ இந்த டெண்டனை க்ளோஸ் பண்ணி நடத்தினா வெளியில் இருக்க மான்ஸ்டரை சேர்த்து அழிச்சா மட்டும் தான் அந்த டெண்டர் க்ளோஸ் ஆகும். அதுக்கடி இந்த டெண்டர் க்ளோஸ் ஆகாம தான் இருக்கும். ஏன்னா வெளியில் நிறைய மான்ஸ்டர் சுற்றிட்டு இருக்கு அப்படின்னா இந்த டெண்டர்லேருந்து மான்ஸ்டர் திரும்ப வந்துக்கிட்டு தான் இருக்கும். நம்ம ஹீரோ உள்ளே போய் இந்த டெண்டனை அழிச்சாலுமே க்ளோஸ் ஆகாது. ஏன்னா அதுகளோட இனம் ஒன்று வெளியில் தெரிஞ்சுக்கிட்டு அதனால அந்த மான்ஸ்டர் திரும்ப ஸ்பானாகி வரக்கான ஒரு சான்ஸ் இருக்கும். மொத்த இனத்தையுமே அழுத்தா மட்டும் தான் அந்த டெண்டர் க்ளோஸ் ஆகும். இதை பற்றி இங்கே இருக்கக்கூடிய சின்ன பையன் சொல்லிப்பேன். எனக்கு நல்லா தெரியுது. இப்போ என்ன பண்ணுறது? சரி நீ இப்போ இந்த கேட்டு பக்கத்தில் இருந்து ஒரு பாய்சல் பவர் யூஸ் பண்ணேன். நான் வெளியிலேருந்து எல்லாத்தையும் டீல் பண்ணிக்கிறேன். அப்புறம் அந்த லைகன் அது எங்கடா இல்லை அந்த லைகன் நீங்கள் வரியன்றது இந்த ஏரியாலே இல்லை உங்களுக்கு பாஸ். அந்த லைகனை காணும் அப்படி மாதிரி சொல்லியிருப்பேன். அது அடிக்கிறதுக்கான தான் நான் வந்தோம். இப்போ அந்த ஃபயர் செட் பட்டெலாம் நான் அடிக்கிறோம் அப்படிவாங்க. நம்ம ஹீரோ அந்த ஃபயர் செட் பட்டை பார்த்துருப்பேன். சரி நான் எடுத்துக்கிட்டேன். நீ அந்த கேட்டுக்கிட்ட போயிட்டு இல்லை அந்த கேட்லேருந்து எந்த மரத்தையும் இனிமேல் வர விடாத. எல்லாத்தையுமே அங்கே வந்து சாடிச்சுட்டு நான் வெளியில் இருக்கக்கூடிய மரத்தை எல்லாத்தையும் க்ளீன் அப் பண்ணிடுறேன் அப்படிவாங்க. நம்ம ஹீரோ வெளியில் இருக்க மரத்தை எல்லாத்தையும் அடிக்கலாம் ட்ரை பண்ணிட்டு நம்ம ஹீரோ எல்லாத்தையும் அடிச்சுக்கிறதா எனக்கு தெரிந்து இப்படியே போச்சுன்னா நம்ம ஃபியூச்சரை ஆல்டர் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாளில் ஒரு நாள் நம்மளே அடிக்க முடியாத அளவுக்கு நம்மளே சாடிக்கிற மாதிரி ஒரு மான்ஸ்டர் வரும். அப்போ என்ன நடக்க போகுது இல்லையா அப்படின்னு மாதிரி நம்ம ஹீரோ இந்த சிஸ்டம் போய் சொல்ல சீக்கிரமே அப்படி ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்னு மாதிரி நம்ம ஹீரோக்கு தோணி நிற்கும். அடுத்து என்ன நம்ம ஹீரோட்ட பேசுறதுக்கான இந்த சில பேர் வந்துப்பேன் என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்ல அந்த லைகன் நம்ம இருக்கிற இடத்துல தான் பாஸ் வந்துகிட்டு இருக்கு அப்படிமா பதறி பேசுறேன். ஒன்றும் பதறாதரா அப்படிமா நம்ம ஹீரோவும் பார்த்துருப்பேன். அங்கே இன்டர்நெட் ஃபுல்லாக அந்த வீடியோ தான் இருக்கும். லைவ் ஸ்ட்ரீம் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த உல்ஃப் மான்ஸ்டர் இருக்குல்ல லைகன் அந்த லைகன் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கொடூரமாக எல்லாத்தையும் சாடிட்டு இருந்திருக்கும். ஏற்கனவே மக்கள் எல்லாத்தையும் சாடிச்சு அந்த ஜப்பானே நாசம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இதுவும் நடத்துக்கு இருந்திருக்கும். நம்ம ஹீரோ வந்து ஒரு இடத்துக்கு போகலாமே அப்படின்னு வெயிட் பண்ணிப்பேன். பார்த்தா அதுவே இந்த இடத்துக்கு வரதா இருந்திருக்கும். சரி வந்துருச்சு இல்லை அப்போ ரொம்ப சந்தோஷம் நடத்துக்கிட்டு இருப்பாங்க. இவனுக்கு ஒரேடியாக முடிவு கட்டிடலாம் அப்படிமே நடத்துப்பாங்க. ஆனால் இப்போ தான் எனக்கு ஆப்பிடிக்கிற மாதிரி அந்த இடத்துல கூடிய சிட்டிசன் ஹீரோ இவனாலுமே அதை தடுக்க முடியல பாஸ். நம்மளால எப்படி தடுக்க முடியும்? அந்த லைகன்றது நிறைய மான்ஸ்டரோட டீம் அப் பண்ணி இந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்கு பாஸ். அதனால நம்மளால எப்படி அதை தடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி இந்த பயனும் கொஞ்சம் டவுட்டாக இருந்தப்பேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை பார்த்துக்கலாம் அப்படி மாதிரி நம்ம ஹீரோ இந்த இடத்துல எவ்வளோனையுமே அழிக்க முடியாது அவ்வளோ ஸ்ட்ராங்காது அப்படின்னு சொல்லல. அந்த இடத்துல வந்த மான்ஸ்டர் நம்ம ஹீரோட டைரக்ஷன் தான் வந்துகிட்டு இருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய ஒரு சில பிளேயர்ஸ் அதை சமாளிக்க ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. இதை தாண்டி நிறைய ஆட்கள் மேஜிக் பவரோடு இருந்திருப்பாங்க. அவங்களும் சமாளிக்க ட்ரை பண்ணியிருப்பாங்க. மான பவர் யூஸ் பண்ணி அவங்களும் அட்டாக் பண்ண ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஆனால் இப்போ என்ன சிக்கல்னா இவங்க இந்த இடத்துல நியூக்ளியர் பாம்பை யூஸ் பண்ணி அதை அட்டாக் பண்ணலாம் அப்படிமா யோசிச்சிருப்பாங்க. யூஎஸ்லாம் இந்த மாதிரி தான் பண்ணலாம் அப்படின்னு மாதிரி இருப்பாங்க. அதே மாதிரி ஃபாலோ பண்ணலாம் அப்படிமா இந்த ஜப்பான் கைங்க நினைச்சிருப்பாங்க. ஆனால் அந்த மான்ஸ்டர் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அதனால அந்த மான்ஸ்டர் அழிக்க போய் இந்த நியூக்ளியர் பாம்பை இந்த இடத்துல போட்டு இருக்கிற மக்கள் செத்துட்டாங்கன்னா போச்சுன்ற மாதிரி இவங்க கொஞ்சம் தயங்கிட்டு இருந்திருப்பாங்க. லைகனும் நிறைய மான்ஸ்டர் டீம் அப் பண்ணிட்டு அது நம்ம ஹீரோட டேரக்ஷன் நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தா டக்குனு யூட்டன் போட்டு வேற டேரக்ஷன் நோக்கி போயிட்டு இருக்கோம். இவங்க வச்சிருக்க இந்த நியூக்ளியர் பவர் பிளான்ட் இருக்குல்ல அந்த ஒரு இடத்த நோக்கி தான் போயிட்டு இருக்கும். அந்த இடத்த நோக்கி போச்சுன்னா மிகப்பெரிய ஆபத்தாயிரும். ஏன்னா அந்த நியூக்ளியர் பிளான்ட் எல்லாத்தையும் இதை டெஸ்ட் பண்ணா இதுல இருந்துருங்க அதை தாண்டி இந்த இடத்துல மிகப்பெரிய பிளாஸ்ட் ஏற்பட்டோம். நியூக்ளியர் பவர் மேல கை வச்சா அவ்வளோதான் அந்த மொத்த ஜப்பானுமே அழிஞ்சிடும் அப்படின்னு எவ்வளோ ஆட்கள் தடுக்க ட்ரை பண்ணிப்பாங்க. நம்ம ஹீரோ தூரத்தில் தான் பார்த்துட்டு இருப்பேன். அந்த மான்ஸ்டர் எல்லாமே டேரக்ஷனை சேஞ்ச் பண்ணி சொல்லுக்கு அப்படின்னு அவன் ஃபோன்லேயே பார்த்துட்டு இருந்தேன். இப்போ நம்ம அந்த இடத்துக்கு போகலாமா என்ன இது திரும்ப நம்ம இடத்துக்கு வருமா என்னப்பா அப்படியே குழப்பிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சு இருக்கல. நம்ம ஸ்ட்ரைட்டாக அந்த இடத்துக்கு போயிடுவோம் பாஸ் அப்படின்னு எங்கே இருக்கணும்னு சொல்லிப்பேன். சரிவா போகலாம் அப்படி நம்ம ஹீரோக்கு தான் ஐடென்டி பாயிண்ட் பயங்கரமாக இருக்கும்ல. அதனால அவனும் வேமன் முன்னாடி வேகத்தில் கிளம்பிப்பேன். இவனுக்கு கிடைச்ச போனஸ் பாயிண்ட் எடுத்து இப்போ ஸ்ட்ரென்த்துக்கு தான் கொடுத்துப்பேன். ஸ்ட்ரென்த்து கிட்டத்தட்ட 5000க்கு மேலே இருந்திருக்கும். இந்த அளவுக்கு இருக்குது அதை மான்ஸ்டர் சமாளிக்க முடியும்னு நினைக்கிறேன். ஆனால் நிறைய மான்ஸ்டர் இருக்குது. சரி பார்த்துக்கலாம் அப்படி மாதிரி நம்ம ஹீரோ முன்னாடி ஃபியூச்சரில் ஸ்ட்ராங்கஸ்ட் ஸ்ட்ரென்த் வச்சிருந்தேன் எவன்டா அப்படி மாதிரி சொல்ல அது அந்த போவர்ட் பாஸ் அவன் தான் பாஸ் நிறைய ஸ்ட்ரென்த் வச்சிருந்தேன். கிட்டத்தட்ட 1700 மேலே வச்சிருந்தேன். எம்பரரே பீட் பண்ணிட்டேன். ஆனால் எம்பரர் தான் ஃபர்ஸ்ட் 1000 ஸ்ட்ரென்த் அப்படின்னு பண்ணாரு அப்படின்னு மாதிரி நம்ம ஹீரோ டிவன் சொல்லிப்பேன். 1500 தானே அந்த ஸ்ட்ரென்த்தை வச்சு என்ன படம் சொல்ல பாஸ் அது வெறும் அவனோட ரா ஸ்ட்ரென்த் தான். இதை தான் வச்சிருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட் இதுலலாம் நிறைய ஸ்ட்ரென்த் இருக்கும். இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்தா நிறைய வரும் பாஸ். ஆனால் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த் வேற லெவல் அப்படி மாதிரி சொல்ல இல்லை இதெல்லாம் பத்தாது. அடுத்து எந்த ஸ்ட்ராங்கான மான்ஸ்டர் வரும்னே தெரியாது. அதனால நம்ம இந்த ஸ்ட்ரென்த்தை மட்டும் நம்பிடக்கூடாது சொல்லி நம்ம ஹீரோ முன்னெல்லத்தில் வந்துருப்பேன். வந்து பார்த்தா அந்த இடமே நாசமாகி போயிருக்கும். இல்லை அதுக்குள்ளாட்டி நாசம் பண்ணிச்சு அப்படி மாதிரி நம்ம ஹீரோ மிரண்டை பார்த்துட்டு இல்லை அங்கே பாதி பிளேயர்லாம் காணாமல் போயிருப்பாங்க. மீதி பிளேயர் மட்டும் தான் சண்டை கொடுத்துருப்பாங்க. என்னடா ஆச்சு இந்த இடத்த ரெப்ரசென்ட் பண்ணி ஃபைனல் டென்த்தில் போனவங்கன்னா எங்கடா இல்லை அந்த ஃபைனல் டென்த்துக்கு போனவனு எவனுமே மதிக்கல பாஸ். அதனால அவனும் இந்த இடத்துல கிளம்பிட்டான். அவனை கவர்மெண்ட் ரெகனைஸே பண்ணல. அதனால தான் பாஸ் அவனை இங்கே யாருமே
யாருமே கூப்பிடல, அவன் இந்த இடத்துல கிளம்பிட்டான் பாஸ் எப்பயோ அப்படின்னு மாதிரி சொல்ல. அப்படியா, இங்கே இருக்கவங்க எல்லாமே செல்ஃபிஷாக இருக்கனால தான் அந்த மாதிரி நடந்துருக்குன்னு சொல்லி நம்ம ஹீரோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு மாதிரி யோசிச்சு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பேன். இந்த இடத்துல எல்லாமே குடும்பமாக சண்டை கொடுத்துருப்பாங்க. நம்ம ஹீரோ கேஷுவலாக வேடிக்கை பார்த்துட்டு பேசிட்டு இருப்பேன். இதை பார்த்து தூரத்தில் ஒருத்தர் பிளேயர் மாதிரி இருப்பேன். அவனும் நம்ம ஹீரோ பார்த்துட்டு என்னடா இங்கே வேடிக்கை பார்த்துக்க வந்து சண்டை ஓடுறா அப்படி மாதிரி கத்தி கூப்பிட்டுருப்பேன். நம்மளே கூப்பிட்றாமே தெரியல பாஸ், நம்ம தான் கூப்பிட்றேன், உங்கள் பவரை பற்றி தெரியாமல் இருக்கு, நீங்கள் ஒரே அடியில் எல்லாத்தையும் நாக் டவுன் பண்ணி முடிச்சிருக்கீங்கன்னு தெரியாமல் போச்சு அவனுக்கு, நீங்கள் போய் உங்கள் வேலையை காட்டுங்க அப்படி மாதிரி ஹீரோ டவுனும் நான் வேற ஆட்களுக்கு ஏதாச்சும் உதவி இருந்தால் பார்த்துக்கிட்டேன், நீங்கள் எதாவது பார்த்துக்கோங்க அப்படி மாதிரி பை பை சொல்லிட்டு இவனை கிளம்பிப்பேன். நம்ம ஹீரோ இந்த இடத்த வந்து பார்த்தா எக்கச்சக்கமான ஆட்கள் ஸ்கை ஸ்கிராப்பர் பில்டிங் மாதிரி அங்கேருந்து அட்டாக் பண்ணி இருப்பாங்க. உயரமான இடத்துல வந்து லாங் ரேஞ்ச் அட்டாக் பண்ணி லைகனை சாடிக்கலாம் அப்படின்னு தான் இவனோட டாக்டிக்காக இருந்திருக்கும். ஒரே நேரத்தில் அட்டாக் பண்ணிப்பாங்க. எக்கச்சக்கமான அட்டாக் அந்த லைகன் மேலே வந்துருக்கும். ஆனால் லெவல் 100 அது அப்படியே இரும்பு பாரமாக்கி இருக்கும். இவங்க பண்ணுற எந்த அட்டாக்குமே அது வேலையை செஞ்சுக்காது. இவங்க மேலே வந்து அட்டாக் பண்ணாங்க. இது டக்குன்னு இதோட எக்ஸிக்யூட் ஸ்கில்ல யூஸ் பண்ணிக்கோ, வெப்பனை வச்சு ஒரு ஸ்விங் பண்ணால் போதும், காற்றுலேயே வந்து அந்த பவர் இவங்களுக்கு கண்டம் பண்ணிடும். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான பவர் தான் அது எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கும். அந்த பவர் மூலியமா இவங்க எல்லாத்தையும் சாட்ஸ் இருந்திருக்கும். பாதி பேர் செத்து இருப்பாங்க. எல்லாருமே ஒரே நேரத்தில் அட்டாக் பண்ணுங்கன்னு சொன்னாடா, ஏன்டா அப்படி பண்ணிக்கிறீங்க அப்படி மாதிரி எல்லாருமே திரும்ப 1 செகண்ட் அட்டாக் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இவங்க எல்லாமே இவங்களோட ஃபுல் ஃபோர்ஸில் அட்டாக் பண்ணிப்பாங்க. மானப்பவர் யூஸ் பண்ணீங்கன்னா இவங்க ஃபுல் ஃபோர்ஸில் அட்டாக் பண்ணிப்பாங்க. மிலிட்ரியும் ஃபயர்லாம் பண்ணியிருப்பாங்க. இப்படி எல்லா இடமே அட்டாக் பண்ணியுமே அந்த லைகனுக்கு எதுவுமே இருக்காது. இது ரொம்ப டஃப்பாக இருக்குது அப்படின்னு மாதிரி எல்லாமே சிரமப்பட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோ இந்த இடத்துல நம்ம போனால் தான் கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன், இப்போ நம்ம ஆட்டை தாடினா தான் கரெக்டாக இருக்குன்ற மாதிரி நம்ம ஹீரோ மேலே பார்த்துப்பேன். அதை பெட்ரிஃபை ஸ்கில்ல வச்சு லாக் பண்ணியிருப்பேன். என்ன ஆச்சுன்னு தெரியாமல் எல்லாமே மறந்துப்பாங்க. ஏன்னா அது ஒரு செகண்ட் அட்டாக் பண்ணி நிறுத்தின்னு இருக்கும். நம்ம ஹீரோவை பார்க்குறேன், ஒரு மணி நேரம் ஆட்டம் போட்டேன், ஆனால் இப்போ செத்துப்போ அப்படி மாதிரி நம்ம ஹீரோனோட ஸ்ட்ரென்த்தை இம்ப்ரூவ் பண்ணால லைட்டாக சுண்டி விட்டதுக்கு அப்படியே வெடித்து சதையிருக்கும். தலை வெடித்து அதுவும் செத்துருக்கும். இதை பார்த்து அங்கே இருக்கீங்களா தலைவே வந்துட்டாண்டா அப்படின்ற மாதிரி எல்லாருமே நம்ம ஹீரோவாக சீரப் பண்ணிப்பாங்க. நம்ம ஹீரோ ஒரு சேவியர் அப்படி மாதிரி சொல்லிப்பாங்க. இங்கே என்ன வேணா கத்திக்கணும்டா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ கண்டுக்கிறாம அந்த மானஸோட வகுத்துக்கு வச்சு அது வந்து ஒரு ஸ்டோன் இருந்தேன். இது ஸ்கில் ஸ்டோன் கிடையாது, நம்ம ஹீரோக்கு கிடைச்ச மானா ஸ்டோனு. இந்த மானஸ்டோன் யூஸ் பண்ணுறதுனால இவனோட மான பவரை இவங்க கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். நம்ம ஹீரோ இந்த மானஸ்டோன் எடுத்துருப்பேன். இந்த மானஸ்டோன்லாம் கொஞ்சம் ரேராகவே இருந்திருக்கும். இதை கிட்டத்தட்ட ஃபியூச்சரில் இந்த கோல் நிலக்கரி இந்த மாதிரி விஷயத்துலாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு இந்த கம்யூனிட்டி கேமில் போட்டுருப்பாங்க. நம்ம ஹீரோ படிச்சதுக்கப்புறம் தான் இந்த ஒரு மானஸ்டோன் எடுத்துப்பேன். பரவாயில்ல யூஸ் ஆகும், இன்வெர்ட்டரில் தூக்கி போட்டு அப்படின்னு மாதிரி எல்லாத்தையும் இன்வெர்ட்டரில் தூக்கி போட்டுப்பேன். அந்த வெப்பனை அதோட வெப்பனையும் திரும்ப தூக்கி போட்டுப்பேன். இவன்ட்ட மொத்தம் 2 வெப்பன் இருக்கும். எல்லா வெப்பனையுமே நம்ம ஹீரோ லெவல் 100 ரீச் ஆன மாதிரி தான் யூஸ் பண்ண முடியும். நம்ம ஹீரோ இப்படி அட்டாக் பண்ணல. இதை இங்கே ஒரு பொண்ணு நம்ம ஹீரோ கைட் பண்ணிட்டு வந்தப்பல அந்த கைடும் பார்த்துப்பா இங்கே வாய் தான் பேசிங்கன்னு எடுத்து, ஆனால் வேற லெவலில் செஞ்சு விட்டீங்களே அப்படி மாதிரி இந்த பொண்ணுக்கு இப்போ தான் நம்ம ஹீரோட அருமை புரிய வந்திருக்கோம். நம்ம ஹீரோவோ என்னம்மா எல்லாம் முடிஞ்சு நான் யூஎஸ் பக்கம் எதுவும் போகணுமா, இங்கே கூடிய மாதத்தை சமாளிக்குமான்னு சொல்ல, இல்லை அவங்க ஆல்ரெடி ஒரு கேவுக்குள்ள வச்சு அந்த மாதத்தோட கதையை முடிச்சான்னு சொல்ல, அப்படி அவங்க கொஞ்சம் தெளிவாக இருக்காங்க, நீ தான் முட்டாத்தனமாக இருக்கீங்கன்னு சொல்லி நம்ம ஹீரோ அந்த இடத்துல கிளம்பலாம் இருக்கல. இல்லை இங்கே இருக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டர் வந்து எல்லாமே உங்களுக்கு நன்றி சொல்லுன்னு சொல்லி ஒரு ஈவெண்ட்டே நடத்தணுன்ற மாதிரி இருக்காங்க. அட்லீஸ்ட் அவங்களாச்சும் நீங்கள் பார்த்துட்டு போங்களேன் அப்படி மாதிரி சொல்ல, நம்ம ஹீரோ அதுக்கெல்லாம் டைம் கிளம்புற அப்படி மாதிரி சொல்லியிருப்பேன். ஐயா கார்டை யூஸ் பண்ணி இங்கே ஹையஸ்ட் லெவல் பிளேயர் எல்லாத்தையும் பார்த்தா எல்லாமே லெவல் 28 30 தான் இருப்பீங்க. ஒருத்தன் தேர மாட்டான் ஓகே அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ ஏர்போர்ட் இருந்தேன். திரும்ப ஊருக்கே கிளம்பலாம் இருக்கல, ஏர்போர்ட்டில் நம்ம ஹீரோ சுற்றி வளர்த்துருப்பாங்க. இங்கே இப்படி பண்ணியில இதே மாதிரி ஏதாச்சும் ஹையஸ்ட் லெவல் மனசு வந்தால் திரும்ப வந்து எங்களை காப்பாற்றிக்கலாம் அப்படி மாதிரி போட்டு கேட்கல. ஆசைதானே உங்களுக்கு போனால் அப்படின்னு ஒரு வாட்டி காப்பாற்றினா திரும்ப வந்து கூப்பிட்டுக்கிட்டீங்க. உங்களுக்கு என்ன எடுபடி ஆடா அப்படி மாதிரி நம்ம ஹீரோ மனசில் வச்சு வெளியில் இல்லை அப்படிலாம் நான் வரமாட்டேன், ஏதாச்சும் முக்கியமான விஷயம் நம்ம தான் வருவேன். அதுதானே இங்கே கூட ஜப்பான் பிரைம் மினிஸ்டர் என்னை நல்லாவே ட்ரீட் பண்ணார் அப்படி மாதிரி சொல்ல, அந்தாலும் பேசுறது கூட மாட்டார். அவருக்கு 1008 பொழப்பு வந்திருக்கோம். நம்ம ஹீரோ இப்படி சொல்லியிருப்பேன். ஏன் அப்படின்னா நம்ம ஹீரோ சண்டை விட்டுக்கிட்டு லைவ் ஸ்ட்ரீம் பண்ணிப்பேன். அதில் இந்த பிரைம் மினிஸ்டர் நடுவில் வந்து பேசியிருப்பேன். யோ இவனை எதுக்கே காட்டிக்கிறீங்க, இவன் ஒரு இத்து போனேன் அவனை காட்டுங்க அப்படிமா நம்ம ஹீரோ தான் டிவியில் லைவ் ஸ்ட்ரீம் பண்ண சொல்லிப்பாங்க. மற்ற மரியாதை இல்லாமல் ஜப்பான் பிரைம் மினிஸ்டர் பேசிப்பாங்க. அதனால தான் நம்ம ஹீரோ அந்த ஆளோட பேர் போயிட்டு இருக்கு, அதனால காப்பாற்றணும்னு சொல்லி இப்படி பண்ணியிருப்பேன். இந்த பொண்ணுகிட்ட பை பை சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிளம்பிப்பேன். ஸ்டில் ஸ்கில் யூஸ் பண்ணி தான் அந்த இடத்துல கிளம்பிப்பேன். இவன் என்ன கிளம்பிட்டேன் அப்படின்னு இப்போ மறந்து இருப்பான். ஏன்னா மீட்டிங்க்கு அரேஞ்ச் பண்ணலாம், கடைசி நேரத்தில் கூட்டிகிட்டு போயிடலாம், ஃப்ளைட்டுக்கு போகிற மாதிரி மீட்டிங் முடிச்சு விட்டுலாம் அப்படி மாதிரி தான் அவன் நடத்துருப்பான். நம்ம ஹீரோ டக்குன்னு ஃப்ளைட்டில் ஏறி உட்காந்துவோம். எப்படி இருந்தாலும் இங்கேருந்து ஃப்ளைட்டு டிப்போர்ட் ஆகும். ஏன்னா எக்கச்சக்கமாக ஆட்கள் திரும்ப அந்த இடத்துக்கு வர ட்ரை பண்ணுவாங்க. அதே மாதிரி இங்கேருந்து போக ட்ரை பண்ணுவாங்க. அதனால நம்ம ஹீரோ ஃப்ளைட் ஏறி உட்காந்துவோம் அப்படி மாதிரி பிளான் போட்டு நம்ம ஹீரோ இந்த ஸ்பெஷல் டென்ஷன் எப்போ அப்பியர் ஆகும் அப்படி மாதிரி பார்த்துருப்பேன். இவனோட பாயிண்ட்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட நிறைய இம்ப்ரூவ் ஆகிருக்கும். சரி நம்ம போனஸ் பாயிண்ட் இது கொடுப்போம், அதுக்கப்புறம் ஸ்பெஷல் டென்ஷன் அப்பியர் ஆகணும்னு பார்ப்போம் சொல்லி நம்ம ஹீரோ போனஸ் பாயிண்ட் எல்லாத்தையுமே ஸ்ட்ரென்த் கொடுத்து கிட்டத்தட்ட அவனோட ஸ்ட்ரென்த் 8000 மேலே இம்ப்ரூவ் ஆயிருக்கும். பரவாயில்ல டக்குன்னு இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. ஆனால் 8000 ஸ்ட்ரென்த் வச்சுக்கு என்ன பண்ணுறது இல்லை, சும்மா போட்டுவிடுவோம் அப்படி மாதிரி நம்ம ஹீரோட ஸ்ட்ரென்த் இப்போ 8000 இன்க்ரீஸ் ஆயிருக்கும். இப்போ தான் அவனுக்கு ஒரு சிஸ்டத்தில் வந்து மெசேஜ் வந்திருக்கும். அவனோட பட்டர்ஃப்ளை எப்படினால இப்போ இந்த இடத்துல ஒரு ஸ்பெஷல் டென்ஷன் ஓப்பன் ஆக போகுது. அது இப்போ கூடி சீக்கிரமாக ஓப்பன் ஆயிரும் அப்படி மாதிரி வந்திருக்கும். ஸ்பெஷல் கேட் ஓப்பன் ஆச்சுன்னா கிட்டத்தட்ட 30 செகண்டில் அது க்ளோஸ் ஆயிரும். அதனால நம்ம ஹீரோ அதுக்கு அதை எப்படி கண்டுபிடிக்குது, இந்த இடத்துல இருக்க எந்த இடத்துல இருக்க நம்ம எப்படி கண்டுபிடிக்குது அப்படின்னு மாதிரி யோசிச்சுப்பேன். இந்த பொண்ணு சார் எங்கே சார் இருக்கீங்க அப்படி மாதிரி சொல்ல, இந்த அதமாக இருக்கே அப்படி மாதிரி இந்த ஹீரோ திரும்ப வந்தப்பேன். ஏன்னா அந்த பொண்ணால் ஒரு காரியம் ஆக வேண்டியிருக்கு. அவங்க பிரைம் மினிஸ்டரை பார்க்கணுமே சொல்ல, சரி சார் எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுறேன் அப்படிமாக்க நம்ம ஹீரோவை ஸ்ட்ரைட்டாக இருக்கக்கூடிய பிரசிடென்ட்டை பார்க்கறக்காண்டி தான் கூட்டிகிட்டு இருந்திருப்பாங்க. பிரைம் மினிஸ்டர்லாம் இல்லை, பிரசிடென்ட் தான். பிரசிடென்ட்டை பார்க்கறக்காண்டி கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் ரொம்ப நன்றி தம்பி, சரி ரொம்ப நன்றி சார், லாஸ்ட் டைம் நீங்கள் இப்படி தான் காப்பாதீங்க, அப்போ என்னால் ஒழுங்காக என்னோட கிராட்டிடியூட்டை காட்ட முடியல, நன்றி தெரிவிக்க முடியாமல் போயிடுச்சு, உங்களுக்கு எந்த கைமாறும் செய்ய முடியாமல் போயிடுச்சு, இந்த வாட்டி அதை நான் விட்டுற மாட்டேன், இந்த வாட்டி உங்களுக்கு ஹையஸ்ட் லெவல் ரேக்கில் இருக்கக்கூடிய பொசிஷனை கொடுக்கலான்னு இருக்குன்னு சொல்ல, அதை வச்சு நான் என்னடா பண்ண போகிறேன், எனக்கு அதான் தேவையில்லை அப்படி மாதிரி மைய சொல்லிப்பேன். அப்புறம் என்ன சார் உங்களுக்கு வேணும்னு சொல்ல, எனக்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சிடும், அதை நீங்கள் கண்டுபிடிச்சு கொடுக்கணும்னு தெரியல, என்ன சார் வேணும், எதாக இருந்தாலும்
சொல்லுங்க தெரியல. நம்ம ஹீரோ சொல்லாமல் வேணாமான்னு யோசிச்சிருப்பேன். ஸ்பெஷல் டஞ்சனை பற்றிலாம் எனக்கு தெரிஞ்சுக்காது. சரி சொல்லுவோம் அப்படி மாதிரி நம்ம ஹீரோ கொஞ்சம் லைட்டாக மாடிஃபை பண்ணி சொல்லிப்பேன். ஒரு டஞ்சன் அப்பீர் ஆகுது, அது எல்லோ கலரில் இருக்கும். அது ஒரு கொடூரமான டஞ்சனு, ஹையஸ்ட் லெவல் டஞ்சனு. அந்த டஞ்சனுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா அந்த இடத்துல ஹையஸ்ட் லெவல் மாஸ்டர் மட்டும் தான் இருக்கும். அது ஒரு வேளை தப்பி தவறி வெளியில் வந்தா இந்த பூமியோட நிலைமையை நினச்சி பாருங்க. அதனால அது எங்கே இருக்கு நம்ம கூடி சீக்கிரமே கண்டுபிடிக்கணும். 30 செகண்டில் அது க்ளோஸ் ஆயிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அதை கண்டுபிடிக்கிறது இல்லை. இவரும் ஓகே எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுறோம், எல்லாத்தையுமே நாங்கள் சொல்கிறோம். இங்கே கூடிய மினிஸ்டர் எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு அவங்களோட எஃபர்ட் போட்டு தேடுவாங்க. இங்கே இருக்கக்கூடிய மொத்த சிட்டியுமே தேடி கண்டுபிடிச்சிருவாங்க சார், நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க அப்படிமாக்க இங்கே இருக்க ப்ராமிஸ் பண்ணிப்பாரு. அவர் ஒரு சின்ன விஷயம், இந்த விஷயத்தை வெளியில் சொல்லக்கூடாது, முக்கியமாக பப்ளிக் அவங்களுக்கு தெரியவே கூடாது. அவங்களுக்கு தெரிஞ்சு அவங்க ரொம்ப பதட்டப்படுவாங்க. எதுக்கு நம்ம அவங்கள பேனிக் பண்ணிக்கிட்டு அதனால எவ்வளோ தெரிய வேணாம் அப்படி மாதிரி சொல்லிப்பேன். ஹீரோ பாதி உண்மையை மறைச்சிருப்பேன், அதுக்குள்ளே போனால் ஸ்பெஷல்ஸ்க்கு கிடைக்கும் அப்படின்னு உண்மையை மறைச்சிருப்பேன். அதை தாண்டி பப்ளிக்லாம் தெரியக்கூடாது அப்படி மாதிரி இவனு சொல்லியிருப்பேன். பப்ளிக்லாம் இருந்து அவங்க உள்ளே போயிடுவாங்களா, ஸ்பெஷல்ஸ் எடுத்துட்டா போச்சு, போனால் எடுக்க முடியாது, செத்துருவாங்க. இருந்தாலும் எவனாத்து ஹையஸ்ட் லெவல் பிளேயர் உள்ளே போனாங்கன்னா எடுத்துருவாங்கல்ல. ஃபைனல் டென்த்துக்குள்ளே என்ட்ரு ஆனவங்க திரும்ப அந்த இடத்துக்குள்ளே போனாங்கன்னா ஹையஸ்ட் லெவல் ஸ்கில் எடுத்துருவாங்க. அதனால நம்ம ஹீரோ இந்த ஒரு விஷயம் டாப் சீக்ரெட்டாக இருக்கணும், மேலே இருக்கும்போது தான் தெரியணும், பப்ளிக் தெரியக்கூடாது அப்படிமா ஆள்கிட்ட சொல்லியிருந்திருப்பேன். நம்ம ஹீரோ ஜப்பானோட கிரைசிஸ் கண்ட்ரோல் ரூம் அப்படின்னு ஒரு ரூம் இருக்கும். இதில் இந்த சிட்டியோட எல்லா இடத்தையுமே மானிட்டர் பண்ணலாம், இந்த மொத்த ஜப்பான் கண்ட்ரியுமே மானிட்டர் பண்ணலாம். அப்படிப்பட்ட இடத்துல தான் நம்ம ஹீரோ வந்துருப்பேன். சேட்டலைட் மூலமாக இவங்க மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம ஹீரோ சொன்ன மாதிரி அந்த எல்லோ கலர் கேட் எங்கே அப்பியரான்னு பார்த்து டக்குன்னு சொல்லுவாப்பா, ஹீரோ பறந்துக்கிட்டு இருக்கேன், அதனால எல்லாமே அவங்களோட ஃபுல் முயற்சியை போட்டு பார்த்து சொல்லுங்க அப்படின்னு மாதிரி இங்கே இருக்கக்கூடிய பிரசிடென்ட் பேசியிருப்பார். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய இந்த கிரைசிஸ் கண்ட்ரோல் டிபார்ட்மெண்டோட ஹெட் அவனும் பக்கத்தில் வந்திருப்பேன். ஹீரோ சொன்னல அவனுக்கு கொஞ்சம் டவுட் இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோ என்ன சொல்லியிருப்பேன், அந்த மான்ஸ்டர்லாம் தப்பி தவறி வெளியில் வந்துச்சுன்னா அவங்க யாருமே சமாளிக்க முடியாது, லைக்கனை விட பல மடங்கு பயங்கரமாக இருக்கும், அதனால முடித்த அளவுக்கு டக்குன்னு சர்ச் பண்ணுங்கடா அப்படிமா நம்ம ஹீரோ பறந்துக்கிட்டுமே. ஒரு நிமிஷம் இருங்க, எனக்கு இதில் ஒரு சில டவுட்லாம் இருக்கு. அந்த லைகனை விட இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தால் அதையே முன்னாடியே அப்பியர் ஆகாமல் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் எதுக்கு ஸ்பெஷல் கேட்டில் அப்பியர் ஆகுது, ஸ்பெஷல் டஞ்சன் வேறு சொல்றீங்க, இது அப்போ ஸ்பெஷலாக எப்பயாச்சும் ஒரு வாட்டி தானே அப்பியர் ஆகும், இதுக்காக நீங்கள் எவ்வளோ பண்ணிக்கிறீங்க. அப்படியே ஒரு வேளை வந்துச்சுன்னா நாங்கள் எங்கள் பிளேயர்ஸ் எல்லாத்தையும் அனுப்பி அதை நாங்கள் கிளியர் பண்ணிடுவோம், நீங்கள் உங்கள் இடத்துக்கு போகலாமே, உங்களுக்கு எதுக்காக தேவையில்லாத ரிஸ்க் அப்படின்னு இன்னும் அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அதை நம்ம ஹீரோ மறைக்கிறேன் அப்படின்றக்காக தான் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கண்டிப்பாக பிளேயர்ஸ்லாம் யாரும் போகக்கூடாது, நான் தான் அந்த டஞ்சனுக்குள்ளே ஃபஸ்ட் என்றாலும் என்ன புரியுது அப்படி மாதிரி சொல்லிப்பேன். மிரட்டுற டோனில் நம்ம ஹீரோ பேசல. இப்போ தான் அது என்னன்னு சொன்னீங்க, ஸ்பெஷல் டஞ்சனா என்னமோ சொன்னீங்க அப்படின்னு சொல்ல, அது ஸ்பெஷல் டஞ்சன் தான்டா, ஸ்பெஷல் கேட் அப்பியர் ஆகும், அதுக்குள்ளே நம்ம போகணும், உள்ளே போனால் பயங்கரமாக மான்ஸ்டர்லாம் இருக்குது, என்ன புரியுதா, பேசாமல் பொத்திக்கிட்டுறா அப்படின்னு மாதிரி நம்ம ஹீரோ சொல்லிப்பேன். இருந்தாலும் அவனுக்கு பல சந்தேகம்லாம் இருக்கும். அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்களான்னு சொல்லல, அதை பற்றி சொன்னாலும் உங்களுக்கு புரியாது, இருந்தாலும் சொல்கிறேன், சுருக்கமாக சொல்கிறேன் அப்படி மாதிரி அந்த ஸ்பெஷல் டஞ்சனில் நீங்கள் எதிர்பார்க்காத விதமாக பல மான்ஸ்டர்லாம் இருக்கும். அந்த மான்ஸ்டர் எல்லாத்தையும் நீங்கள் சாடிக்கணும், இல்லை அதுக்கு உங்களை சாடிக்கும். அந்த இடத்துல நான் இதுக்கு முன்னாடி போயில லெவல் 200 இருக்கக்கூடிய மான்ஸ்டர் இருந்துச்சு, லெவல் 100 இருக்கக்கூடிய லைகனை பார்த்து நீங்கள் சதுரி போயிட்டீங்க, லெவல் 200 இருக்கக்கூடிய மான்ஸ்டரை பார்த்தா நீங்கள் பதறி போயிட மாட்டீங்க. அதனால தான் உங்களுக்கு நல்லது பண்ணலாமே, நான் அந்த மான்ஸ்டர் உள்ளே போய் பொழந்து கட்டிட்டு வெளியில் வந்துடலாம்னு பார்த்தா நீங்கள் என்னடா 9 கேள்வி கேட்டு நீ டென்ஷன் பண்ணிக்கிட்டீங்க, பேசாமல் கம்முன்னு இருக்கணும், ஏன்னா புரியுதா அப்படி மாதிரி நம்ம ஹீரோ எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிப்பேன். இதை கேட்டதுக்கப்புறம் அவன் அப்படி ஒரு ஹையர் லெவல் மான்ஸ்டர் இருந்தால் ஹையர் லெவல் ஸ்கில் இருக்குமே அப்படின்னு மாதிரி நான் கேட்டிருந்தேன். ஆமாடா, அந்த இடத்துக்குள்ள போனோம்னா ஹையர் லெவல் ஸ்கில்லாம் கிடைக்கும்டா, ஹையர் லெவல் ஐட்டமும் கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் மான்ஸ்டருக்கு ஹையர் லெவலில் இருக்கும், ஏன்னா புரியுதா அப்படி மாதிரி சொல்லிப்பேன். அப்போ அந்த ஹையர் லெவல் மான்ஸ்டர் அதை அடித்து அந்த ஸ்கில் எல்லாத்தையும் எடுக்கிறதுக்கு தான் நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். அந்த இடத்துல இருக்கவங்க எல்லாமே ரெகுலர் சைடாக வந்திருக்கும். எங்களுக்கு இந்த ஸ்பெஷல் கேட்டை பற்றி சுத்தமாக தெரியாது, உங்களுக்கு கூட எப்படி தெரிஞ்சு அப்படிமா நம்ம ஹீரோ ஒரு பெரிய பூசணிக்காகவே சோத்துல மாதிரிலாம் ட்ரை பண்ணிப்பேன். இதை கண்டுபிடிச்சி இவனு பிரசிடென்ட்டை கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பேன். சார் அவன் சொல்கிற எதுவுமே கேட்காங்க, அவன் பிளானை போட்டுக்கிட்டு அவன் நம்ம கண்ட்ரியில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்பெஷல் கேட்டுமே அவன் கிளியர் பண்ணி இருக்கக்கூடிய ஸ்பெஷல் ஸ்கில் எல்லாத்தையும் அவன் ஆட்டையை போட்டு அவங்க ஊருக்கு போகலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கேன். இவன் நம்ம ஊரை யூஸ் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன் சார், நீங்கள் அவன் சொல்கிற கேட்காதீங்க, அவன் நம்மளை வச்சு கேம் ஆடிக்கிட்டு இருக்கேன், அவன் நம்மளை வச்சு தான் சர்ச் பண்ணி இந்த ஸ்பெஷல் கேட் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சு அந்த கேட்டுக்குள்ளே என்ட்ரெலாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அதை தாண்டி உங்கள்கிட்ட விட வெளியில் பப்ளிஷ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கேன். நம்மளோட மக்கள் அந்த கேட்டுக்குள்ளே நுழைய விடாமல் இவன் அந்த இடத்துக்குள்ள போய் அந்த ஸ்கில் எல்லாத்தையும் ஆட்டேப்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இதெல்லாம் நியாயமா சார், இவன் எப்படி பண்ணிட்டு இருக்கான்னு பாருங்க அப்படி இவனு கம்ப்ளைண்ட் பண்ணி ட்ரை பண்ணிப்பேன். நம்ம ஹீரோ சொல்லாமே தெரியல, இவெல்லாம் அப்பயே அந்த லைகனை வந்து சாடிச்சுக்கிட்டு இருக்கணும். அந்த இடத்த அந்த லைகன் அழிச்சதுக்கப்புறம் தான் இவங்கெல்லாம் புத்தி இருக்கும், போனால் போட்டு ஹெல்ப் பண்ணால் இவன் எவ்வளோ பிளான் போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படி நம்ம ஹீரோ கடுப்பாக இருந்தேன். இவன்ட்ட சொல்லிக்கவே கூடாதுன்னு சொல்லி தான் நம்ம ஹீரோ வெறியா இருந்தேன். பேசுமே அவனும் நிற்கிற மாதிரி இல்லை சார், அவன் மோனோப்ளைஸ் பண்ணலான்னு பார்க்குறேன், இங்கே இருக்கக்கூடிய எல்லா கிட்டே கிளியர் பண்ணி அவன் தான் எல்லா போகிறேன் அப்படின்னு நினைத்துக்கிட்டு இருக்கான்னு சொல்ல நம்ம ஹீரோ லைகனோட இன்னொரு கத்தியை தூக்கி போட்டுருப்பேன். ஏண்டா உங்கள் ஊரில் மட்டும் தான் லைகன் இருக்காடா, எங்கள் ஊரில் இருக்க லைகனை கிளியர் பண்ணிட்டு தானே அந்த இடத்துக்கே வந்தேன், அது தெரியாமல் நீங்களும் வாய் பேசுவீங்க, இந்த லைகனை போட தெரிஞ்ச எனக்கு உள்ள இருக்கக்கூடிய மாஸ்டரை போட தெரியாதா, உங்களால் இந்த லைகனே ஒன்றும் பிடுங்க முடியல, இல்லை நீ உள்ளே வந்து வேறு கிழிச்சு பிடிக்கலாம், அந்த ஸ்கில்லை எடுத்து பிடிக்கலாம் அப்படிமா நம்ம ஹீரோ டென்ஷனாக இருந்தேன். நம்ம ஹீரோ அந்த லைகனோட வெப்பனை எடுத்து போட்டதுக்கப்புறம் பிரசென்ட் மறந்து இருப்பாரு, அந்த ஹெட் ஆராய்ச்சி பண்ணேன்னு சொல்லி அதை பார்த்துக்கிட்டு பாரு நம்பி, பொதுவாக ஸ்ட்ரென்த் இருந்துச்சுன்னா அதை அப்படின்னு பண்ணணும்னு நினைக்கிறது மனிதனோட இயல்பு. மனுஷங்க எல்லாத்துக்குமே ஒரு செல்ஃபிஷ்னஸ் இருக்கும், ஒரு பேராசை இருக்கும், நமக்கு அது வேணும் இது வேணும் அப்படிமா நம்ம ஓடிட்டு இருப்போம். ஆனால் உண்மையில நமக்கு வேணுமான்னு கண்டிப்பாக கிடையாது, நம்மளோட ஆசைனால தேவையில்லாத பொருளை கூட நம்ம வாங்கி வச்சுருவோம்டா. அதனால எனக்கு அந்த மாதிரி ஒரு செல்ஃபிஷ்னஸ் இருக்கு. அதனால அஸ் அ ஹியூமனா எல்லாத்துக்கும் இருக்க மாதிரி எனக்கு இந்த கேட்டை கிளியர் பண்ணி எல்லா ஸ்கிலுமே எடுக்கணும்னு வருது. இதுல உனக்கு என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ அவர்கிட்ட கேட்டுட்டு அப்புறம் பிரச்சனை நீங்க என்ன நினைக்கிங்க, இப்போ இவ சொன்னதை கேட்டு நீங்க என்ன பண்ணலாட்டீங்க, ஆள் என்ன குறியால அந்த மாஸ்டர் வேட்டையானக்கு எனக்கு எந்த ரூபாயுமே கேட்கல, இப்போ நீங்களும் இப்படி தான் பண்ண போறீங்களா அப்படின்னு நம்ம ஹீரோ இப்படி மிரட்டமாக கேட்டிருந்தேன். கேட்டதுக்கப்புறம் அவருக்கு கொஞ்சம் பட்டம் இருப்பாரு, தம்பி அப்படிலாம் இல்லப்பா, உனக்கு ஒரு காம்பன்சேஷனா நீ இந்த இடத்துல லைக்கனை சாதிச்சிருக்கு,
இந்த இடத்துல வரக்கூடிய எல்லா ஸ்பெஷல் கிட்டுமே எப்போ ஃபியூச்சரில் வந்து தெரியுதா நீயே வந்து இதை கிளியர் பண்ணிக்கப்பா அப்படின்னு இவர் ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருப்பாரு. எனக்கு அதெல்லாம் பத்தாது, இந்த பையனை ஃபயர் பண்ணுங்க, இவன் இந்த வேலையில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லலாம் பதறி போயிருப்பேன். எதுக்காக பார்த்து அப்படி இவரை ஃபயர் பண்ணுன்னு சொல்லி பிரச்சனை கேட்டால் அட இவனுக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது, மேனேஜர் இல்லாமல் பண்ணு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன், நான் எதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கேன், உங்கள் இடத்துக்கு வந்து மான்ஸ்டர் எல்லாத்தையும் சாடிச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு என்ன நல்லது பண்ண அவசியமா, நானே வாங்கிட்டு வந்து இந்த மான்ஸ்டர் எல்லாத்தையும் சாடிச்சுக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு எவ்வளோ பெரிய நல்லது பண்ணிருக்கேன், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அந்த சிட்டி எல்லாம் போயிருக்கும், உங்களுக்கு இவ்வளோ பெரிய நல்லது பண்ணுவேன், நீங்கள் இப்படி தான் வந்து ட்ரீட் பண்ணுவீங்களா, அதனால் இது என் கண் கூடாது, இவனை நீங்கள் ஃபயர் பண்ணிட்டீங்களா இல்லை அப்படின்னு சொல்ல, இப்போ தான் சார் நீங்கள் சொன்ன மாதிரியே இந்த இடத்துல அந்த லொக்கேஷனில் பார்த்தாச்சு கேட் அப்பியர் ஆயிடுச்சு அப்படின்னு மாதிரி சேட்டலைட் மூலமாக எங்களும் பார்த்து சொல்லிப்பாங்க. தூரத்தில் ஒரு இடத்துல எல்லோ கலரில் என்னமோ மின்னிக்கிட்டு இருக்கும். நம்ம ஹீரோ அந்த இடத்துக்குள்ள போயிட்டாங்க இல்லை வேறு யாராச்சும் பிளேயர் அந்த இடத்துல போயிட்டாங்களா கரெக்டாக 30 செகண்டில் அது க்ளோஸ் ஆயிடும். நம்ம ஹீரோ சொன்ன மாதிரியே அவனை ஃபயர் பண்ணிப்பாங்க. நம்ம ஹீரோ அந்த ஒரு இடத்துக்கு தான் போயிட்டு இருந்தோம். அதில் இருக்க பையனா பாஸ் நீங்கள் பேசின பேச்சில் அங்கே இருக்கிறவங்க எல்லாமே ஆடி போயிட்டாங்கன்னு சொல்ல, இப்போ அந்த மாஸ்டர் எந்த லெவலில் இருக்குன்னு நான் யோசிச்சிருந்தா நீ சம்மந்தம்லாம் பேசிட்டு இருக்க. இந்த வாட்டி டஞ்சனில் எந்த லெவலில் மாஸ்டர் இருக்குன்னு தெரியல, அந்த டஞ்சருக்குள்ள போகலாம் ரொம்ப ஆர்வத்தோடு இருக்குன்னு சொல்லி நம்ம ஹீரோவால் தானே அந்த டஞ்சன் எல்லாமே ஓப்பன் ஆகுது. அதனால நம்ம ஹீரோ அந்த டஞ்சருக்குள்ள போகலாமே டெவலப் பண்ணலாமே ஸ்கில் எடுக்கலாமே அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருப்பேன். இங்கே இருக்கக்கூடிய போய் பண்ணா பாஸ் நீங்கள் ஒன்றும் இமோட்டல் கிடையாது, கொஞ்சம் பார்த்துருங்க சேஃபாக இருங்க அப்படி மாதிரி அட்வைஸ் பண்ணிப்பேன். அதே சமயம் ஹீரோ அந்த டஞ்சருக்கு வந்து இங்கே 2 பிளேயர் வந்தனால அந்த டஞ்சரும் இப்போ ஆக்டிவேட் இருக்கும். 30 செகண்டில் அது க்ளோஸ் ஆகுது. சரி உள்ள போகலாமா அப்படின்னு மாதிரி கால் எடுத்து வைக்கலாம் போனால் அந்த இடத்துல நம்ம ஹீரோவால தான் இந்த கேட் ஓப்பன் ஆகுதுன்னு சொல்லி ஹீரோட பேரை போட்டுப்பாங்க. என்னடா அது அப்போ எந்த இடத்துல இந்த கேட் ஓப்பன் ஆனாலும் நம்ம பேர் தான் போடுவாங்களா, நம்மளால தான் இந்த டஞ்சன் வச்சு அப்படி மாதிரி போடுவாங்களா. நம்ம ஃபியூச்சர் சேஞ்ச் பண்ணி இந்த மைக்கை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கனால தான் இந்த டஞ்சனே ஓப்பன் ஆகுது. யார் இந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ ஆவரேஜ் பிளேயரோட இந்த இடத்துல யாராவது ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னா அந்த ஆவரேஜ் பிளேயரையும் ஸ்ட்ராங்காக இருக்கும்ல, அந்த கேமை பேலன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது அந்த ஸ்பெஷல் கேட்டே வரும். நம்ம ஹீரோட தான் அந்த ஸ்பெஷல் கேட்டில் போய் இன்னும் டெவலப் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பேன். நம்ம ஹீரோ உள்ள போன அடுத்த செகண்ட் நம்ம ஹீரோக்கு ஒரு பயங்கரமான ட்விஸ்ட். நம்ம ஹீரோ அசால்ட்டாக அந்த டஞ்சன் கிளியர் பண்ணலாம் நினைச்சிருப்பேன். ஆனால் இப்போ வந்து இவனோட ஸ்கில் எல்லாமே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணப்பட்டிருக்கும். ஸ்கில் மட்டும் இல்லை, இவனால எந்த ஐட்டமே யூஸ் பண்ண முடியாது. இவனோட ஸ்டாட்டிஸ்டிக் பாயிண்ட் எல்லாமே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணப்பட்டிருக்கும். அவன் மொத்தம் நம்ம ஹீரோ ஒரு சாதாரண மனுஷனாக இந்த இடத்துக்குள்ள போயிருப்பேன். ஒரு மனுஷனா அப்படி மாதிரி எங்கே ஒரு காபின்னு பார்த்துக்கோம். இதுவும் லெவல் 200 தான் இருக்கும். லெவல் 2 கார்டியனாக இருக்கும். நம்ம ஹீரோவை பார்த்ததுக்கப்புறம் போச்சுரா இந்த இடத்துல நம்ம சாக போகிறோமா அப்படி மாதிரி ஒரு செகண்ட் மறந்துப்பேன். நம்ம ஹீரோவை பார்த்து தம்பி இந்த வாட்டி நீ என்னை சாடிக்க முடியாது, ஏன்னா இன்றைக்கி உனக்கு காத்துக்கிட்டு இருக்கதே வேற அப்படின்னு மாதிரி அதை டெரராக பேசினிக்கோ. நம்ம ஹீரோவை பார்த்துக்கோ என்னடா பேசாமல் அமைதியாக இருக்க, எல்லாத்துக்கும் இந்த பதில் சொல்லுப்பா, நீ இந்த இடத்துல ஆல்ரெடி ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்ல, நான் ஃபேமஸா அப்படின்னு மாதிரி நம்ம ஹீரோ ஷாக் ஆகிப்பேன். இதோட அந்த எபிசோட் முடிக்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்காண்டி இறக்கிட்டே இருக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு லைக் போட்டுங்க. See you next video.